பாடுங்க. உங்களுக்கு எது முடியறதோ அது பாடுங்க. மாதாஜி நான் ராதா மாதாஜி கேட்டேன். ஆ ராதாகிருஷ்ணன் பிராணமுரா. ஓகே மாதாஜி. ஓகே, நீங்க ராதா மாதாஜி பேசுறல? ஆமா மாதாஜி. இதே லிங்க் ஓகே தானே ஓகே. மாதாஜி? ஆமா இதே லிங்க். ஓகே லிங்க் மாறவே மாறாது, இதேதான் லிங்க் தான். ஓகே மாதாஜி. 10ல இருந்து 11. ஓகே மாதாஜி. உங்களுக்கு தெரிஞ்சவங்களை எல்லாம் கூப்பிடுங்க ப்ளீஸ். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்த ப்ரோக்ராம் இஸ் a ஜெனரல் ப்ரோக்ராம். நம்ம நம்ம இஸ்கான் அதாவது பாத்தீங்கன்னா டிவோட்டிஸா இல்லைன்னா கூட நீங்க கூப்பிடுங்க. ஃபியூச்சர்ல அவங்க ஒரு டிவோட்டி ஆகணும். ஓகே, அந்த ப்ரோக்ராமே அதுக்காக தான் வச்சிருக்கிறது. டு ஹேவ் எ பிக் கான்கிரிகேஷன் அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி போறதுக்கு தான். ஓகே, அவங்களால முடிஞ்சது அவங்க வந்து அந்த இந்த இதுல இருந்து அட்லீஸ்ட் மகாமந்திர ஜபிக்கிறதுக்காவது நம்ம வந்து இது பண்ணணும். ஐ திங்க் ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு ப்ரோக்ராம் மட்டும் அதுல வந்து ஆட் பண்ணிடுங்க மாதாஜி. ஒரு மாலை ரபம் 108 டைம்ஸ் ஜபம் பண்றதுக்கு ஒரு இது ப்ரோக்ராம், அந்த ஒரு ரவுண்ட் பண்ண வைங்க. சரிங்களா? சோ தட் அட்லீஸ்ட் புதுசா வர அது ஸ்டார்டிங்ல வைக்காதீங்க, ஸ்டார்டிங்ல எண்ட்ல வச்சிடலாம். இல்ல, ஏன்னா புதுசா வரவங்களுக்கு அது புரியாது. அப்புறமா அதை செஞ்சீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு ஜபம் பண்ணாங்கனாக்கா பக்தர்கள் கூட்டத்தோட பண்ணும்பொழுது அந்த பக்தருக்கு எங்கேயாவது சுக்குறுத்தி இருந்தாலும் அவங்க வந்து அங்கிருந்து அவங்க தொடங்குறதுக்கான மார்க்கம் கிடைக்கும். எப்படி நம்ம பிரபுஜி வந்து கொடுத்தாரு இல்லையா அந்த ஆப்ஷன், irrespective of position he gave option to everyone. That is how a devotee should be. இல்லையா? He has demonstrated. நாமளும் அதே மாதிரி வந்து we should go forward. ஸோ எந்த ஒரு இதுவுமே இல்லாம அவங்களுக்கு வந்து வரவங்களுக்கு வந்து என்ன முடியறது, மகாமந்திரம் வந்து ஈஸியா சொல்லக்கூடியவங்க. அதனால வந்து ஃபர்ஸ்ட் அத மகாமந்திரம் புதுசா வந்தவங்களுக்காக ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு இது இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க பண்ணவே. சரிங்களா? அந்த லாஸ்ட் வீக் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்து உங்களோட கோஆபரேஷன், நல்ல டிவோட்டிஸோட கோஆபரேஷன் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இந்த வாட்டி அதோட வந்து இன்னும் ஜாஸ்தியாகும் நாளைக்கு. உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாரா இருந்தாலுமே, இதெல்லாம் ஆன்லைன்ல தான் ஆகணும், வந்து பர்சனலா வந்து உட்கார போறது கிடையாது இல்லையா? ஜஸ்ட் 1 hour வந்து ரெக்ரியேஷன் மாதிரி இல்லையா? இட்ஸ் ஆன்மீக ரெக்ரியேஷன், இது பௌதிக ரெக்ரியேஷன் கிடையாது. ஓகே, சோ ஈடுபாடு அது முடிச்ச உடனே அவங்க வீட்டுல பிரசாதம் பண்ணி சாப்பிடலாம். ஆமா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஓம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நாளைக்கு சென்னை ராதாநாத் குரு மகாராஜ்க்கு வந்து வியாச பூஜை மாதாஜி. அதெல்லாம் குரு மகாராஜ் எல்லாம் கலந்து ஸ்பீச் குரு மகாராஜ் கலந்து ஸ்பீச் கொடுக்க போறாரு. யாரெல்லாம் அருகில் இருக்கிறீங்களும் வந்துருங்க மாதாஜி. 9 to 2 o'clock மாதாஜி. 9 to 2 o'clock மாதாஜி. 9 to 2 o'clock மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. எஸ், யாரெல்லாம் வந்து சென்னையில இருக்கீங்களோ யூ ப்ளீஸ் கோ அண்ட் டேக் அட்வான்டேஜ் ஆஃப் இட். எப்படிமா இவங்க வருவாங்க, ஜெயமாலட்சுமி மாதாஜி வருவாங்க. ஆமா, அவங்களுடைய சர்வீஸ்க்கு போற மாதாஜி. வாங்க குரு மகாராஜ் பார்க்கலாம். அவர் கலந்து அவர் பேச போறாரு. கால சர்வீஸ்க்கு போற மாதாஜி. அவரோட லெக்சர் இருக்கு. ஆமா வாங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி வராங்க கூட்டு போற. மல்லிகா மாதாஜி கூட்டு போற, பிக்கப் பண்ணி போறேன் நான். ஓகே ஓகே. நாளைக்கு என்னால வருது கஷ்டம், நான் இன்னைக்கு நைட்டு கிளம்புறேன் நான் ஊருக்கு. சரிங்க மாதாஜி, முடிஞ்சாலும் பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய மாதவ குஞ்ச பிஹாரி, ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி,
ஜய கோபிஜன வல்லவா கிரிவரதாரி யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதானந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி யமுனதீராவனச்சாரி ஜய ராம மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச விகாரி ஜய ராம மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச விகாரி கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே ஹரே. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. பத்ராசலம் பிரபு, எந்த ஸ்லோகம் கேக்குறீங்க? மாதாஜி 18 எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும் மாதாஜி. ஹரே 19 மாதாஜி. 19ல இருந்து படிக்கணும். பிரபுஜி, என்ன ஸ்லோகம் கேட்டீங்க நீங்க? என்ன மாதாஜி? இல்ல நீங்க இல்ல. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். பத்ராசலம் பிரபுஜி, உங்களுக்கு என்ன ஸ்லோகம் நான் காட்டணும்? ராதா மாதவா? ஓகே. ஜெய ராதா மாதவ். ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன். நாளைக்கு மகாராஜுக்கு 75 போகா ஆஃபரிங் பண்றதா லிஸ்ட் போடுறாங்க. எல்லா மாதாஜிஸ் எல்லாம் இது பண்ணிருக்காங்க. இதுல 2 பிரபு அவங்களும் போகா ரெடி பண்றாங்க மாதாஜி. ஆமா மாதாஜி, பண்ணுங்க. நிறைய சர்வீஸ் இருக்கு மாதாஜி நாளைக்கு. நிறைய சர்வீஸ் இருக்கா? குட் குட். சர்வீஸ் இருக்கணும் மாதாஜி, இல்லைன்னா நம்ம will not be in a good shape. ஓகே. எது வரைக்கும் நமக்கு சர்வீஸ் இருக்கோ அது வரைக்கும் பகவான் அதாவது கருணை நமக்கு நிறையவே இருக்குன்னு அர்த்தம். ஜென்ரலாவே கருணை உண்டு, ஆனா நிறைய கருணை சர்வீஸ் இருந்தா அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். எஸ் பிரபுஜி, நீங்க எடுத்துக்கோங்க. ஜெய ராத மாதவ, இது ஜெய குஞ்சு பிகாரி பாடுறாங்க. நம்ம ஜென்ரலா ஃபர்ஸ்ட் மட்டும் தான் ஜெய போறோம். ஓகே.
ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன யமுனா தீராவனச்சாரி. இத வந்து இப்படியும் பிரிச்சு நம்ம வந்து முன்னாடி ஜெய போட்டு கூட பாடலாம். ஆனா ஜென்ரலா நம்ம சிம்பிள்ஸ் எல்லாமே வெறும் முதல்ல இருக்கிறதுக்கும் 2வது வரைக்கும் தான் ஜெயா போடுறாங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்கோ. இது மாயப்பூர் ராதை மற்றும் கிருஷ்ணா, ராதா மாதவ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் பகவதே பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் சைவா நரோத்தமம் நரம் சைவ சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் தேவி சரஸ்வதி சரஸ்வதி திவ்யாசம் ததோ ஜாயாம் உதீரயேத். ததோ ஜாயாம் உதிரயே அஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு இஷ்டவாரேஷு அபத்ரேஷு யம் பாகவத சேவயாம் நித்யம் நித்யம் பாகவத பகவத சேவையா சேவையா தமஸ்லோகே பகவதி உலக சோகே பவதி நைஸ்திகே தேவவதி பவதி நைஸ்துகி. நைஸ்திகி. Reading from Bhagavatam, 4th canto, 31st chapter, 19th ஸ்லோகம். எஸ், பிரேம மாதாஜி வாசிங்க. அடுத்து சந்தி மாதாஜி, வனமாலினி மாதாஜி வாசிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வேற யாரெல்லாம் வாசிக்கிறீங்களோ கையை உயர்த்தும். ஓகே. தயயா சர்வபூதேஷு சந்துஷ்டயா ஏன கேன வா சர்வேந்திரியோபசாந்தயா ச துஷ்யதி ஆசு ஜனார்தனः. எஸ். दया यया सर्वभूतेषु सन्तुष्ट्या येन केन वा सर्वेन्द्रियापासान्द्य स दुष्यन्ति आसु जनार्दनः. தயாயா கருணை காட்டுவதனால் சர்வபூதேஷு எல்லா உயிர்களுக்கும் சந்துஷ்டயா திருப்தியடைவதனால் ஏன கேனவா ஏதோ ஒரு வழியில் சர்வ இந்திரிய அனைத்து புலன்களும் உபசாந்தியா கட்டுப்படுத்துவதினால் ச மேலும் துஷ்யதி திருப்தியடைகிறார். ஆசு மிக விரைவில் ஜனார்த்தன அனைத்து உயிர்களின் தலைவர். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஏதோ ஒரு வழியில் திருப்தியடைந்து எல்லா உயிர்களுக்கும் கருணை காட்டுவதனாலும் புலனின்பத்திலிருந்து புலன்களை கட்டுப்படுத்துவதினாலும் ஒருவன் முழுமுதற் கடவுளான ஜனார்த்தனனை மிக விரைவில் திருப்திப்படுத்த முடியும். பொருளுரை. முழுமுதற் கடவுள் பக்தியினால் திருப்திப்படுத்துவதற்கு இவையும் சில வழிகளாகும். இதில் முதலாவதாக குறிப்பிடப்பட்டிருப்பது தயையா சர்வபூதேஷு, அதாவது பந்தப்பட்ட கட்டுண்ட ஆத்மாக்கள் அனைவருக்கும் கருணை காட்டுவது என்பதாகும். கிருஷ்ண உணர்வினை பரப்புவதே கருணை காட்டுவதற்குரிய சிறந்த வழியாகும். இந்த ஞானம் இல்லாமையினாலேயே இவ்வுலகம் முழுவதும் துன்புறுகின்றது. முழுமுதற் கடவுளே எல்லாவற்றிற்கும் மூல காரணர் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதனை அறிந்து கொண்டு அனைவரும் அவரது பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். உண்மையில் கற்றவர்களும் ஆன்மீக உணர்வில் முன்னேறியவர்களும் கிருஷ்ண உணர்வினை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும். அப்போதுதான் மக்கள் அதனை ஏற்றுக்கொண்டு தங்கள் வாழ்வில் வெற்றி பெற முடியும். சர்வ பூதேஷு என்னும் சொல் குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் இவ்வார்த்தை மனிதர்களுக்கு மட்டுமல்லாது 84,000 இனங்களில் தோன்றும்
எல்லா உயிர்களுக்கும் பொருத்தமானதாகும். ஒரு பக்தன் மனிதனுக்கு மட்டுமல்லாது எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவனாவான். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஓதுவதன் மூலம் அனைவருமே ஆன்மீக நன்மை அடைய முடியும். உன்னத அதிர்வினை உண்டாக்கும் ஹரே கிருஷ்ண மந்திர ஒலியினால் விலங்குகளும் மரங்களும் பூச்சிகளும் கூட நன்மை அடைகின்றன. இவ்வாறே கிருஷ்ண மகாமந்திரத்தை உரத்த குரலில் ஓதும் பொழுது அவன் அனைத்து உயிர்களுக்கும் தனது கருணையினை உண்மையில் காண்பிக்கிறான். கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு பக்தர்கள் எல்லா திசைகளிலும் திருப்தியுடனிருத்தல் வேண்டும். நாராயண பரா சர்வே நர்த்தஸ்ன பிப்யதி சர்வாவர்க்க நரகேஸ்வ அபிதுல்யார்த்த தர்ஷின. பாகவதம் 6.14.28. நரகத்திற்கு செல்லும் பிரச்சாரம் செய்ய வேண்டுமென்றால் ஒரு தூய பக்தன் அதற்காக கலங்குவதில்லை. பரமபுருஷன் வைகுண்டத்தில் இருந்த போதிலும் ஒரு பன்றியின் இதயத்திலும் இருக்கிறார். நரகத்தில் பிரகாசம் செய்து கொண்டிருந்த போதிலும் ஒரு தூய பக்தன் முழுமுதற் கடவுளுடன் அவனுக்கிருக்கும் நித்திய தொடர்பினால் அவன் தூயவனாகவே இருப்பான். இந்நிலை அடைவதற்கு ஒருவன் தனது புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். ஒருவனது மனம் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது புலன்கள் தாமாகவே கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. அபஹத சகலக்ஷ்ணா மலாத்மனி அவிரதாம் ஏதித பாவனோ பகுதஹ நிஜ ஜனவசகத்வம் ஆத்மனோயன் நா சரதி சித்ரவத் அக்ஷர சதாம்ஹி. எஸ் பர்ணமாலினி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 20. அப்பஹத சகலைஷணா மலாத்மனி அவிரதாம் ஏதித பாவனோ பகுதஹ நிஜ ஜனவசகத்வம் ஆத்மனோயன் ந சரதி சித்ரவத் அக்ஷர சதாம்ஹி. அபஹத வெல்லுதல், சகல எல்லாவற்றையும், ஏஷன ஆசைகள், அமல குற்றமற்ற, ஆத்மனி மனதிற்கு, அவிரதாம் தொடர்ந்து, ஏதித அதிகரித்தல், பாவனா உணர்வுடன், உபஹுத வருத்தல், நிஜ ஜன அவரது பக்தர்களின், வசத்தில் கத்வம் செல்லுதல், ஆத்மன அவருடைய அயன் அறிந்து கொண்டு, நா அல்லை, சரதி செல்லுதல், சித்ரவத் வானத்தை போல, அக்ஷர முழு முதற் கடவுள், சதாம் பக்தர்களின், ஹி உறுதியாக. மொழிபெயர்ப்பு. உலக ஆசைகள் அனைத்தையும் முற்றிலும் துடைத்த பிறகு பக்தர்கள் அனைத்து மன அழுக்குகளிலிருந்தும் விடுதலை பெறுகின்றனர். இவ்வாறு அவர்கள் பகவானை எப்பொழுதும் தொடர்ந்து நினைத்து அவருடன் உணர்ச்சி பெருக்குடன் உரையாடுகின்றனர். தனது பக்தர்களின் கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளும் முழுமுதற் கடவுள் தமது தலைக்கு மேல் உள்ள வானம் எவ்வாறு மறைந்து சுடுவதில்லையோ அதுபோல் அவர்களை விட்டு அவர்கள் ஒரு கணம் கூட பிரிவது இல்லை. பொருளுரை. இதற்கு முந்தைய ஸ்லோகத்திலிருந்து முழுமுதற் கடவுளாகிய ஜனார்த்தனன் தனது பக்தர்களின் செயல்களினால் மிகவும் மகிழ்வார் என்று தெரிகிறது. தூய பக்தன் எப்போதும் முழுமுதற் கடவுளின் சிந்தனையிலேயே ஆழ்ந்திருக்கிறான். அதனால்தான் ஸ்ரண்வதாம் ஸ்வ கதா கிருஷ்ணா, அதாவது எப்போதும் கிருஷ்ணரை சிந்திப்பதனால் ஒரு தூய பக்தனின் இதயம் அனைத்து வகையான ஆசைகளில் இருந்தும் விடுதலை பெறுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. உலகில் உள்ள உயிர்களின் உள்ளம் உலகியல் ஆசைகளினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. உயிர் தூய்மையடையும் பொழுது அவன் உலகியல் சார்பான எதை பற்றியும் சிந்திப்பதில்லை. மனம் முற்றிலும் தூய்மை பெறும் பொழுது ஒருவன் யோக சித்தியின் நிறைவு நிலையினை அடைகிறான். இதன் மூலமே யோகி முழுமுதற் கடவுளை எப்பொழுதும் தன் இதயத்தினுள் காண்கிறான். தியானவஸ்தித கதே காக்கசா
பஷ்யந்தி யம் யோகின. பகவான் ஒரு பக்தனின் இதயத்தில் அமர்ந்தவுடன் அப்பக்தன் இயற்கையின் குணங்களினால் மாசு பெற மாட்டான். முக்குணங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் ஒருவன் இருக்கும் வரையில் அவன் பலவற்றை விரும்பி புலனின்பத்திற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டுகிறான். ஆனால் பகவான் இதயத்தில் உயரப்பட்டவுடன் அனைத்து ஆசைகளும் அவனிடமிருந்து மறைகின்றன. மனம் உலகியல் ஆசைகளிலிருந்து முற்றிலும் விடுதலை பெறும் பொழுது அவனால் பகவானை தொடர்ந்து நினைக்க முடியும். இவ்வழியே அவன் பகவானின் திருவடி தாமரைகளை முற்றிலும் சார்ந்தவனாகிறான். சைத்தன்ய மகாபிரபு பிரார்த்திக்கிறார், அயி நத் தனுச்ச கிங்கரம் பதித்தம் மாம் விஷமே பவாம்புதௌ கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்தித தூளி சத்ருஷம் விசந்தய. போற்றுதற்குரிய பகவானே, ஏதோ ஒரு வழியில் உலகம் என்னும் சமுத்திரத்தில் விழுந்து விட்டேன். அன்புடன் என்னை கரையேற்றி உமது திருவடை தாமரையில் ஒரு தூசாக இணைத்து கொள்ளும். சிக்ஷாஷ்டகம் 5. இதுபோல் ஸ்ரீல நரோத்தமதாச தாகூரும் வழிபடுகின்றார். ஆஹா பிரபுநந்த சுத விஷபானு சுதாயுத கருணாகரஹ ஏய் பார நரோத்தம தாச கயா நாட்டே லிஹ ராங்கா பாய தோமா வினே கே ஆச்சே ஆமார. போற்றுவதற்குரிய பகவானே, இப்போது நீர் மன்னர் ரிஷபானுவின் புதல்வியின் ராதாராணியுடன் இருக்கின்றீர். நீங்கள் இருவரும் என் மீது அருள் கூர்ந்து கருணை காட்ட வேண்டும். காலால் மிதித்து என்னை புறந்தள்ள வேண்டாம். உம்மையன்று எனக்கு அடைக்கலம் யாருண்டு? இவ்வாறு முழு முதற் கடவுள் தன்னுடைய பக்தனை சார்ந்தவராகிறார். பகவான் வெல்லப்படுவதற்குரிய அரியவர் ஆவார். எனினும் அவர் தனது தூய பக்தனால் வெல்லப்படுகிறார். கிருஷ்ணர் அன்னை யசோதையின் கருணையினை சார்ந்திருந்தது போல் அவர் தனது பக்தனை சார்ந்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறார். பக்தனை சார்ந்திருப்பதாக பகவான் தம்மை எண்ணும் போது அந்த எண்ணம் அவருக்கு மிக மகிழ்ச்சியினை அளிக்கிறது. சில நேரம் ஒரு மன்னன் தன்னிடம் ஒரு விதூஷகலை வேலைக்கு அமர்த்தலாம். அவன் பிறரை சிரிக்க வைக்க முயலும் போது மன்னர் கூட சில நேரம் அவமதிக்கப்படலாம். ஆயினும் மன்னர் அவன் செயல்களின் மனம் மகிழவே செய்கிறார். பரம புருஷ பகவானை அனைவரும் பயபக்தியுடனேயே வணங்குகின்றனர். ஆதலினால் பகவான் சில நேரம் தன் பக்தர்களிடமிருந்து கண்டிப்புகளையும் விரும்புகிறார். இவ்வாறு மேலே உள்ள வானம் போல் பகவானும் பக்தர்களும் இடையில் நித்தியமாக இருக்கும் உற்ற உறுதி செய்யப்படுகிறது. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி நா பஜதி குமனீஷ்ணாம் சாயித்யாம் ஹரிர் ஆதாத்மன தன பிரியோ ரசஜ்ஞः ருத தன குல கர்மாணம் மதைர்யே விதததி பாவம் அகிஞ்சனேஷு சத்ஷு. பத்மா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் 21. ந பஜதி குமனீஷினாம் ச இஜ்யாம் ஹரிர் அதனாத்ம தன பிரியோ ரசஜ்ஞா ஸ்ருத தன குக்குல கர்மணாம் மதர்யே விததி பாபம் அகிஞ்சனேஷு சத்சு. ந இல்லை, பஜதி ஏற்றுக்கொள்வது, கு மனுஷீனாம் அழுக்கு மனம் படைத்தவர்கள், ச அவர், ராஜ்யாம் அர்ப்பணித்தல், ஹரி பரமபுருஷ பகவான், அதன பௌதிக உடைமைகள் இல்லாதவர்கள், ஆத்ம தன பகவானை மட்டுமே நம்பியிருத்தல், பிரியமானவர்கள், ரசஜ்ய வாழ்வின் சாரத்தினை ஏற்றுக்கொள்ளோன், ஸ்ருத கல்வி, தன தனம், குலம், கர்மணாம் பலன் தரும் செயல்களின், மதை பெருமையினால், எவர்கள் எல்லோரும், விததி செய்யும், பாவம், அகிஞ்சனேஷு பௌதீக உடைமைகள் இன்றி, சஸ்ஸு பக்தர்களுக்கு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. உலக உடைமைகள் ஏதுமின்றி
பகவானின் பக்தி தொண்டில் முழு மகிழ்ச்சி அடையும் பக்தர்கள் மீது முழுமுதற் கடவுள் மிகுந்த பிரியமுடையவர் ஆகிறார். உண்மையில் இப்பக்தர்களின் பக்தி செயல்களை பகவான் விரும்பி சுவைக்கிறார். கல்வி, செல்வம், குலப்பெருமை, பலன் தரும் செயல் போன்றவற்றினால் ஆணவ முற்றோர் உலகியற் பொருட்களை அடைந்திருப்பதனால் தற்பெருமை கொள்கின்றனர். அதனால் அவர்கள் பக்தர்களை அடிக்கடி இழிவு செய்கின்றனர். இப்படிப்பட்டவர்கள் பகவானை வழிபட்டால் கூட பகவான் அவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. பொருளுரை: முழுமுதற் கடவுள் அவரது தூய தொண்டர்களை சார்ந்தே இருக்கின்றார். பக்தர் அல்லாதரின் வணக்கங்களை கூட அவர் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஒரு தூய பக்தன் தன்னிடம் உலகியல் ரீதியான எதுவும் இல்லை என்று உணர்கிறான். ஒரு பக்தன் பகவானின் பக்தி தொண்டு தன்னிடம் இருப்பதை எண்ணி எப்போதும் மகிழ்ச்சி அடைகிறான். பக்தர்கள் சில நேரம் ஏழைகளாக தோன்றலாம். ஆனால் அவர்கள் ஆன்மீகத்தில் வளமும் வளர்ச்சியும் பெற்றிருப்பதனால் முழுமுதற் கடவுளுக்கு அவர்கள் மிகவும் பிரியமான பிரதேசதர்களுக்கு நாரதர் உபதேசித்தல்லவர்களாகின்றனர். இது போன்ற பக்தர்கள் குடும்பம், சமுதாயம், நட்பு, குழந்தை போன்ற பற்றுக்களில் இருந்து விடுதலை பெற்றவர்கள் ஆவர். உலக உடைமைகள் அனைத்தின் மீதுள்ள பாசத்தினை அவர்கள் ஒழித்து விடுகின்றனர். அவர்கள் பகவானின் திருவடி தாமரைகளை அடைக்கலம் பெற்றிருப்பதினால் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றனர். முழுமுதற் கடவுளினால் ஒருபோதும் அங்கீகரிக்கப்பட மாட்டான். அதாவது பரமபுருஷ பகவான் தன் பக்தனுக்கு தீமை செய்பவர்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார் என்றும் கூறலாம். வரலாற்றில் இதற்கு ஏராளமான சான்றுகள் காண கிடைக்கின்றன. சிறந்த யோக சித்தரான திருவாச முனிவர் சிறந்த பக்தரான அம்பரீஷ மன்னரிடம் தவறிழைத்தார். மாமுனிவர் திருவாசர் அதனால் பகவானின் சுதர்சன சக்கரத்தினால் தண்டிக்கப்பட்டார். அச்சிறந்த யோகி முழுமுதற் கடவுளை நேரடியாக அணுகிய போதிலும் அவர் மன்னிக்கப்படவில்லை. முக்தியை நாடி செல்பவர்கள் ஒரு தூய பக்தனுக்கு தவறிழைக்கும் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி படிக்கிறீங்களா? ஸ்ரீயம் அனுசரிதம் தத் அர்தினஸ்ச விபதபதீன் விபுதாம்ஷயத் யஸ்வபூர்ணஹ ந பஜதி நிஜ ப்ருத்யவர்க தந்திரஹ கதம் அமும் விஜுஷேத் புமான் கிருதஜ்ஞஹ. எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். ஸ்ரீயம் அனுசரிதீம் தத் அர்த்தினஸ்ஸ துவித பதீன் விபுதாம்ச யத் ஸ்வ பூர்ணஹ நாபஜதி நிஜ ப்ருத்யவர்க தந்திரஹ கதம் அமும் உத் விஸ்ருஜேத் புமான் கிருத ஸ்ரீயம் அதிர்ஷ்ட தேவதையான லட்சுமி தேவி. அனுசரிதீம் அவரை பின்தொடர்ந்து, தத் அவளது, அர்த்தின கருணையினை அடைய விரும்புவோர், சா மேலும், திவி பர பதின் மனித இனத்தை ஆள்வோர்கள், விபுதான் தேவர்கள், ச மேலும், யத் ஏனென்றால், சிவ பூர்ண சுய பூர்த்தி அடைதல், நா இல்லை, பஜதி கவனிப்பது, நிஜ சொந்தம், பிரித்திய வர்க்க அவர் பக்தர்களின் மேல், தந்திர சார்ந்திருத்தல், கதம் எவ்வாறு, அமும் அவரை, உத்விஸ்ரேஜ துரத்தல் கூடும், புமான் ஒருவன், கிருதஞ நன்றுடைய. மொழிபெயர்ப்பு: முழுமுதற் கடவுள் சுய நிறைவுடையவராக விளங்கிய போதிலும் அவர் தமது பக்தர்களை சார்ந்தவராக இருக்கின்றார். அவர் அதிர்ஷ்ட தேவதையான லட்சுமி தேவியை பற்றியும் கவலைப்படுவதில்லை. அதுபோல லட்சுமி தேவியின் கருணைக்காக அலையும் மன்னர்கள் மற்றும் தேவர்களை பற்றியும் அவர் கவலைப்படுவதில்லை. உண்மையில் முழுமுதற் கடவுளை வழிபடாத நன்றிமிக்க மனிதன் எங்கே இருக்கிறான்? பொருளுரை: அதிர்ஷ்ட தேவதையான லட்சுமி தேவி அரசர்கள் உள்ளிட்ட அனைத்து லோகாயுத
மனிதர்களாலும் வானத்துள்ள தேவர்களினாலும் வழிபடுகிறாள். அவளது சேவை அவருக்கு தேவையில்லை என்ற போதிலும் லட்சுமி தேவி முழுமுதற் கடவுளின் பின்னணியில் இருக்கிறார். பிரம்ம சமிதையில் 2 கூறுகிறது, ஆயிரக்கணக்கான அதிர்ஷ்ட தேவைகளினால் முழுமுதற் கடவுள் வழிபடுகிறார். ஆனால் பரமபுருஷ பகவான் அவர்களது சேவைகளின் தேவையின்றியே இருக்கிறார். அவர் விரும்பினால் இது போன்ற அதிர்ஷ்ட தேவதைகளை கோடிக்கணக்கில் தனது ஆன்மீக சக்தியினால் படைத்துக் கொள்ள முடியும். அதே முழுமுதற் கடவுள் தமது அளவற்ற கருணையினால் பக்தர்களை சார்ந்தவராகின்றார். இவ்வாறு இறைவனால் அருள் செய்யப்படுவதற்கு ஒரு பக்தன் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? பகவானை வழிபடாமலும் அவர் பக்தி தொண்டு செய்யாமலும் ஒரு பக்தன் இருப்பது என்ன நன்றி கெட்டத்தனம்! உண்மையில் ஒரு பக்தன் ஒரு கணம் கூட முழுவதும் கடவுளுக்கு தனது கட்டுப்பாட்டினை மறக்க மாட்டான். ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூர் பரமபுருஷ பகவானும் அவரது பக்தர்களும் ரசஞா முற்றிலும் உன்னத ரசம் நேர்மையவர்கள் என்று கூறுகிறார். பரமபுருஷ பகவானும் அவரது பக்தனும் ஒருவர் மீது மற்றொருவர் கொண்டிருக்கும் பற்றானது உலகவியலாக கருதப்படக்கூடியதென்று. இரு ஓர் உன்னத உண்மையாகவே எப்போதும் இருக்கிறது. 8 வகையான உன்னத மெய்மறுத்தல்கள் உள்ளன. அவை பாவ, அனுபாவ, சதாயி பாவ போன்றவையாகும். மேலும் இவை அனைத்தும் பக்தி ரசாமத்தில் விளக்கப்பட்டிருக்கின்றன. உயிர் மற்றும் பரமபுருஷ பகவானின் நிலையினை அறியாதவர்கள் அவருடைய இருக்கும் பரஸ்பர பற்றினை உலக சக்தியின் படைப்பு என்றே கருதுகின்றனர். உண்மையில் இப்பரஸ்பரம் பற்று பரமபுருஷ பகவான் மற்றும் பக்தரிடம் இயற்கையாக இருக்கின்றது. இதனை உலகிலாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात देशधारिणे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानंद माधवं श्री कृष्ण चैतन्य केशवं. हरे कृष्णा. நாம இப்போ நாரத மகரிஷி பேசிட்டு இருக்கிறது கேட்டு இருக்கோம். பகவானுடைய குவாலிட்டிஸ் இல்லையா, அதை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. சூரியன் எவ்வாறு சூரிய பிரகாசம் இதெல்லாம் அவருக்குள்ளே அடங்கி இருக்கிறதோ அது போல பகவானும் அனைத்து ஜீவன்களுமே அவருக்குள்ளதான் நாம் இருக்கோம் இல்லையா. அனைவரையும் ரட்சிக்கக்கூடியது அவர்தான். ஒரு மரத்தினுடைய வேர் எப்படி முக்கியமோ அதனுடைய கிளைகள், தண்டுக்கு, புஷ்பம் எல்லாவற்றுக்கும் மூல காரணம் அதுதான். அது போல இங்க வாழக்கூடிய சர்வ ஜீவராசிகளுக்குமே அருள் பாலிக்கக்கூடியவர் அந்த எம்பெருமான் தான் என்பதை அவர்தான் மரத்தின் ஆணி வேர் போன்று இந்த பிரபஞ்ச தோற்றம், அதுக்கப்புறம் ரட்சிக்கிறது, மறையிறது எல்லாவற்றுக்கும் மூல காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதங்கள் நாம பார்த்துட்டு இருக்கோம். அனைத்து காரணங்களுக்கும் காரணம் அப்படிங்கிற வரைக்கும் நேத்து படிச்சோம் இல்லையா. சோ அதனுடைய கண்டினியூஷனா 18வது ஸ்லோகமும் படிக்கணும். தேனை கமாத்மனம் அசேஷ தேகினாம் காலம் பிரதானம் புருஷம் பரேஷம் ஸ்வதேஜசாத்வஸ்த குண பிரவாகம் ஆத்மைக பாவேன பஜத்வமத்தா. பரமபுருஷ பகவானே அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணமாக விளங்குகிறார் இல்லையா. நம்ம பிரம்ம சமீதியில வரக்கூடிய அந்த ஸ்லோகம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஈஸ்வர பரமகிருஷ்ணக.
ஆதலினால் அவரே அனைத்து தனிப்பட்ட, அதாவது உள்ளுக்குள்ளேயும் இருக்கார், வித்தின் வித்தவுட் எல்லா இடத்துலயுமே இருக்கக்கூடியது இல்லையா. சோ பரமாத்மாவாக இருக்கிறார். மேலும் அவரே ஆதி காரணமாகவும் நிமித்த காரணமாகவும் விளங்குகிறார். நிமித்த அப்படின்னா வெறுமனே அப்படின்னா எந்த ஒரு செயலுக்கும் மூல காரணம் அவர்தான். பௌதிக படைப்புகள் இருந்து அவரே தனித்து இருக்கின்ற காரணத்தினால் அவர் அவற்றின் தொடர்புகள் இருந்து விடுதலை பெற்றவராகவும் பரு இயற்கையின் தலைவராகவும் இருக்கிறார். இந்த பிரபஞ்சத்திற்கு அதாவது 8 ஜடசக்திகளோட அவருக்கு சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிறது வந்து நம்ம இதுலயே பகவத்கீதையிலே படிக்கிறோம். ஆனாலும் அதை அனைத்துமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டு செயல்படுத்துகிறார். ஆகையினால் தன்மையில் உங்களை அவரோடு ஒன்று என கருதி அவரது பக்தி தொண்டில் நீங்கள் ஈடுபட வேண்டும். ஸோ நாம எல்லாரும் நித்தியமானவர்கள் என்ற அந்த ஒரு பண்பை கொண்டு நாம வந்து அவரை வந்து வணங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. வேத கணக்கின்படி படைப்பிற்கு 3 காரணங்கள், காலம், பொருள் மற்றும் படைப்பவர் இல்லையா. பிரகிருதி மற்றும் காலா மற்றும் வந்து சுப்ரீம் இது 3 பேர் தான். இவை 3ம் அனைத்தும் கிரியாத்மக என்று அழைக்கப்படுகிறது. இந்த 3 உலகில் உள்ள அனைத்து 3 காரணங்களிலுமே படைக்கப்படுகின்றன இல்லையா. இந்த உலகத்துல எல்லா உலகத்திலுமே படைக்கிறதுக்கான காரணம் பகவானுடைய வில், அதுதான் இல்லையா. காலம் வரும்பொழுது அவர் இந்த பிரகிருத்தியை வந்து அதாவது படைக்கின்றார் இல்லையா. மேலும் அதை ரட்சிக்கின்றார். மேலும் அதை வந்து அந்த ஊழி காலம் வரும்போது எல்லாவற்றையும் தனக்குள்ளேயே எடுத்து செல்கின்றார் இல்லையா. இந்த 3 இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ் இது. ஓகே, இக்காரணங்கள் அனைத்தும் முழுமுதற் கடவுளம் காண கிடைக்கின்றன. பிரம்ம சமீதில் இது சர்வகாரண காரணம் இல்லையா. ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக இல்லையா. சர்வகாரணம் காரணம், அனைத்து காரணங்களுக்கு மூல காரணம் அந்த பரம்பொருள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால நாரத முனிவர் பிரச்சேதர்களுக்கு நேரடியாக காரணராக விளங்கும் முழுமுதற் கடவுளை வணங்கும்படி அறிவுறுத்துகிறார். ஓகே, மேலும் நீருக்கு அதாவது வேருக்கு நீர் ஊற்றினால எப்படி அந்த மரம் செழிக்குமோ அது போல வந்து பகவானை சேவிக்கிறதுனால எல்லா பலன்களையுமே நாம பெறுவோம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நாரத முனிவரின் அறிவுரையின்படி ஒருவன் பக்தி தொண்டில் நேரடியாக ஈடுபட வேண்டும். அதாவது நம்ம கர்ம ஞான தியான இதுல போய் தான் நம்ம வரணும்னு நினைக்க கூடாது. ஏன்னா அது வந்து காலத்தை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியது. எவ்வளவு ஆண்டுகள் நாம இங்க இருப்போம்னு தெரியாது இல்லையா. அதனால இருக்கும் காலத்துல நாம நேரடியான பக்தி தொண்டுல நாம ஈடுபடுறது நமக்கு மிகவும் நன்மையை பயக்கும். கிருஷ்ணா பக்தி ஹேகாலே சர்வே தர்ம கிருதாஹாய இல்லையா. அதாவது சைத்தன்ய சரிதாமிரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை பக்தி தொண்டில் ஒருவன் வழிபடும் பொழுது அவன் தானே எல்லா புண்ணிய செயல்களையும் செய்தவனாகின்றான். நம் தனித்து புண்ணியம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இறைவனை பக்தி கொண்டு இல்லையா நாம நேர்மையான பாதையில் செல்லும் பொழுது இருளின் அருளும் வந்து நமக்கு கிடைக்க பெறுகிறது இல்லையா. அதை நாம இது வந்து உணர்ந்தே தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ அந்த இடத்துல சொல்லியிருக்காங்கன்னா ஆச்சாரியா அவரும் உணர்ந்திருக்கிறார் இல்லையா. அவருடைய உணர்தலிருந்து மற்றும் முந்தைய ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்கள் அதுல எல்லாத்துலயுமே வந்து கம்பேர் பண்ணி எது காமனா இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் நமக்கு இங்க எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை நாம நன்னா புரிஞ்சுட்டு நாமும் அவ்வாறே உணர்வதற்கான மார்க்கத்தை பெறணும்ட்டு வந்து இங்க பிரார்த்தனைகளை வைக்கணும். ஓகே, மேலும் வந்து இஸ்லோகத்தில் உள்ள ஸ்வ தேஜசா ஸ்வஸ்த குணப்பிரகாவம் என்னும் வார்த்தைகளை நோக்குக. முழுமுதற் கடவுளின் ஆன்மீக சக்திகளிலிருந்து குணங்கள் அனைத்தும் தோன்றிய போதிலும் இல்லையா அவற்றினால் அவர் ஒருபோதும் பாதிக்கப்படுவது கிடையாது. அவரிடம்தான் இந்த 3 குணங்களே தோன்றியது. ஆனால் அதன் செயலினால் அவர் பாதிப்பு கிடையாது. இந்த ஞானத்தில் உண்மையில் தேர்ச்சி பெற்றவர்கள் எல்லாவற்றையும் பகவானின் பக்தி தொண்டிற்கு எடுத்து செல்கின்றனர். ஸோ ஒருத்தர் வந்து இப்படிப்பட்ட ஒரு இது நம்ம வந்து சக்தியிலிருந்து வரக்கூடிய அனைத்தும் தோன்றிய அவற்றில் ஒருபொழுதும் பாதிக்கப்படுவது. பகவான் நம்மள இந்த 3 குணங்கள்ல வந்து வச்சிருக்கார் அப்படிங்கறது தெரிஞ்சாலும் அவர் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறார் என்பதை உணர்ந்தும் நாம அவ்வாறே நாமளும் அத்தகைய ஒரு சுத்த சத்துவ நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற அத்தகைய முயற்சியில் ஈடுபட்டு நாம எந்த ஒரு பௌதீக லாபத்தையும் எதிர்பார்க்காமல் இறைவனுக்கு பக்தி செலுத்தும் போது அவ்வாறே நமக்கு அந்த அருளும் வந்து கிடைக்கிறது அப்படிங்கிற பார்க்கணும். ஸோ ஏனெனில் முழுமுதற் கடவுளுடன் தொடர்பில்லாதது எதுவுமே இந்த உலகத்துல கிடையாது. அவருடைய கிருபை இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எல்லாமே இல்லையா. நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். இந்த செவியும் வந்து நன்னா வேலை செஞ்சாதான் நம்மளால கேட்க முடியும் இல்லையா.
இந்த கண்கள் நல்லா தெரிஞ்சதான் அந்த எழுத்துக்களை நான் என்னால பார்க்க முடியும். அடுத்து இந்த வாய் பேசுறதுக்கு வந்தாதான் நான் என்னால வந்து சொல்லவே முடியும் இல்லையா, கம்யூனிகேஷனே பண்ண முடியும். ஆனா அதுக்கு மேல நம்முடைய இன்டெலிஜென்ஸும் வந்து இந்த இந்த பிசிக்கல் மெட்டாபிசிக்ஸும் வந்து கரெக்டா இருந்தாதான், இந்த சுய நினைவு எல்லாமே கரெக்டா இருந்தாதான் நம்மளால வந்து என்ன எழுத்து கொடுத்துருக்குன்றத வந்து சூக்ஷ்மமான நிலையில இருந்து நம்ம அதை பார்த்து நம்ம ஸ்தூலமா இந்த இடத்துல வெளிப்படுத்துறோம் இல்லையா. வாசிக்கிறது எப்படி பண்றோம், நம்ம கண்ணால பார்த்து எஸ் இந்த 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 இது படிக்க முடியும். நம்ம வந்து நம்ம மூளைக்கு வந்து இது கொடுக்குறோம் இல்லையா, அதை உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய ஒன்று. இட் வில் சென்ட் த மெசேஜ். அதுக்கப்புறம் மூளை அதை அக்னாலேஜ் பண்ணி ஓகே இதை வந்து நம்ம வந்து வாசிக்கலான்ற அந்த அந்த ரிட்டர்ன் இன்ஃபர்மேஷன் வரும்போது தான் இந்த வாய் வந்து பேச ஆரம்பிக்கும். ஓகே, எல்லாத்துக்குமே இன்டர் கனெக்டட். ஓகே, எல்லாமே வந்து நம்ம இறைவனுடைய இதை பத்தி நம்ம வந்து எப்படி இந்த மூளையும் இந்த நாடிகள் எல்லாம் பகவான் வந்து செய்திருக்காரு அப்படிங்கிறத பத்தி யோசிச்சோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அவருடைய ஆற்றலை நம்மளால அதாவது நம்மளால மெஷர் பண்ண முடியாது, அளவே பண்ண முடியாதுன்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. தயயா சர்வபூதேஷு சந்துஷ்டயா ஏன கேனவா சர்வேந்திரியோபசாந்தயா சாதுஷ்யதி ஆசு ஜனார்த்தனா. ஏதோ ஒரு வழியில் திருப்தி அடைந்து எல்லா உயிர்களுக்கும் கருணை காட்டுவதினாலும் புலனிமத்திலிருந்து புலன்களை கட்டுப்படுத்துவதினாலும் ஒருவன் முழுவதும் கடவுளான ஜனார்த்தனனை மிக விரைவில் திருப்திப்படுத்த முடியும். கண்டிப்பா இது எப்படின்னாக்கா கருணை, அதாவது ஏதோ ஒரு திருப்தி அடைந்து எல்லா உயிர்களுக்கும் கருணை காட்டுறது அது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. கருணையும் என்பது நம்ம வந்து நம்முடைய சுயநலத்தை விட்டுட்டு நாம வந்து பொதுநலமா நினைக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவத்துல இருந்து வர்றது. அப்ப நம்ம பொதுநலமா வரணும்னா எப்படி அந்த பக்குவம் வரும்னாக்கா தொண்டு எனக்கூடிய செயலில் நாம் ஈடுபடும் போது மட்டும்தான். எந்த பேதமாவும் இல்லாம எல்லாரிடத்திலும் ஒரு போல கருணை காட்டுவது என்பது மிக மிக கடினம். ஆனா அந்த கருணை என்பது ஒரு பக்தருடைய குவாலிட்டி இல்லையா, சகிப்பு தன்மையில வர்றது இல்லையா, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையில வர்றது இல்லையா. அடுத்தவங்களையுமே நம்ம வருத்தப்பட செய்யாம நாம அவங்களுக்கு ஒரு நல்லது ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அத்தகைய நிலையில் இருந்தாலே தட் இஸ் ஹையஸ்ட் குவாலிட்டி, கருணை அது இல்லையா. ஸோ பக்தனுக்கு கருணை என்பது மிக மிக முக்கியமான ஒரு பண்பு ஆக்சுவலி. ஸோ அப்படி நம்ம அந்த கருணை எனக்கூடியதுல வரும்பொழுது நாம புலனின்பத்திலிருந்து புலன்களை கட்டுப்படுத்துவதனாலும் ஒருவர் முழுவதும் கடந்த ஜனார்த்தன் மீது விரைவில் திருப்தி கொள்ள முடியும். ஸோ அதாவது நம்ம புலனின்பத்திலிருந்து புலன்களை கட்டுப்படுத்துவதனாலும் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. கண்ணால என்ன செய்யறோம், காதால என்ன கேட்கிறோம், வாயினால என்ன செய்யறோம் இல்லையா, அந்த கைகளால என்ன செய்கிறோம், இதெல்லாம் நம்ம வந்து ஆன்மீகத்தின் தரப்பில் நம்ம வந்து வழி நடத்திட்டு போனோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பக்குவத்துக்கு போவோம் இல்லையா. கடவுளான ஜனார்தனனை மிகவும் ஈஸியா வந்து பகவானை திருப்திப்படுத்த முடியும். ஓகே, என்னோடியில நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா, கிளேஷாக்னி சுபதா இல்லையா, இல்லையா சாந்திரானந்த விசேஷாத்மா, அடுத்து வந்து லகு ஒன் மோர் திங் வந்து சாந்திரானந்த விசேஷாத்மா, லகு கிருத்த ஏதோ ஒன்று வரும், அடுத்து கிருஷ்ண ஆகர்ஷணி இல்லையா. 6 வகையான இது கிளேஷாக்னி சுபதா. சுபதா மீன்ஸ் மங்களகரம். ரசாமிரத சிந்துல இருந்து வர்றது ஆக்சுவலி. ஓகே, கிளேஷாக்னி பக்தி ரசம் சிம்டம்ஸ் ஆஃப் பக்தி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லையா. பக்தி பண்றோம்னா அந்த பக்தி வந்து நம்ம எந்த லெவல்ல இருக்கிறோன்றது நாம தான் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்மள நாம எந்த லெவல்ல இம்ப்ரூவ் பண்ணி போனோம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம் இல்லையா. கிளேஷாக்னி அப்படின்னா ஆரம்ப கட்டவர்கள் இல்லையா, தடைக்கற்கள் நிறைய இருக்கும். ஸோ பக்தியில வந்து ஒருத்தர் வந்து ஈடுபடும் பொழுது அந்த தடைகள் எல்லாம் வந்து அவங்களால அதாவது தாண்டி வர முடியும் இல்லையா. சுபதா, அதாவது சுபதா மீன்ஸ் குட் திங், ஆஸ்பீஷியஸ் திங். ஓகே, அடுத்து மோக்ஷ லகுகிருத். நெக்ஸ்ட் வந்து என்னது, மோக்ஷ லகுகிருத், மோக்ஷத்திற்கான மார்க்கம். ஓகே, சூதுர்லபா, இப்படிப்பட்டவர்கள் வந்து மிகவும் அரிதானவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சாந்திரானந்த விசேஷாத்மா, ஸ்ரீ கிருஷ்ண ஆகர்ஷன். ஸோ இந்த 6 வகையான செயல்கள் தான் வந்து ஒருத்தர் வந்து பக்தி பாதையில வந்து முன்னேற்றம் அடைந்திருக்கிறார் என்பதை வந்து சொல்லக்கூடியது. சாந்திரானந்த விசேஷாத்மா அப்படின்னாக்கா சுபதா சொல்லியாச்சு.
அவ்வளோ கொடுக்கல. மட்டும் அதுங்க என்னோட இல்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? போட்டு டேட்டாபேஸ்ல பார்த்தா என்னோடி யூனிட் ஆஃப் டிவோஷன் சர்வீஸ் இருக்கா? ஓகே, நான் பார்த்து சொல்றேன் நான். ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. ஒருத்தர் பக்தியில வந்து எப்படி முன்னேறது. சும்மா நம்ம வந்து பக்தி பாதையில போகணும்னு சொல்றோம். ஆனா நமக்கு ஆரம்ப கட்டத்துல நிறைய தடை கற்கள் இருக்கு இல்லையா? அதை வந்து உணர்ந்தறிந்து நாம நம்முடைய சமர்ப்பணம் அதுல எல்லாமே வந்து நம்முடைய, அதாவது நம்ம சரணாகதி என்ற தோரணையில இருந்தா மட்டும்தான் அந்த ஒரு ஸ்டெப்புமே நம்மளால கடந்து செல்ல முடியும். கடைசியில தான் கிருஷ்ண ஆகர்ஷன். ஓகே, அந்த ஒரு நிலைக்கு போறது. கருணை என்பது அந்த ஒரு நிலையில போகும்போது சுலபமா ஒரு சண்டாளனுக்கு கூட நம்மளால கருணை பண்ண முடியும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து கம்பேஷன் இருக்கும். ஓகே, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஞானம் இல்லாமையினாலே உலகம் முழுவதும் துன்புறுகின்றது. முழுமுதற் கடவுள் எல்லாவற்றிற்கும் மூல காரணர் என்பது மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாருமே அறிந்து கொள்றது கிடையாது இல்லையா? அறிந்தும் சில பேர் வந்து மீண்டும் அதே பழையபடி செய்யக்கூடியவர்களுமே உண்டு. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் கிடையாது. ஓகே, இதனை அறிந்து கொண்டு அனைவரும் அவரது பக்தி தொடர்பில் ஈடுபட வேண்டும். எஸ், இதை புரிஞ்ச யார் வந்து பக்தி தொண்டில் வந்து ஈடுபடணும். ஸோ நம்ம தடை கற்களை தாண்டி மங்களகரமான சூழ்நிலை என்பது இறைவனால் கொடுக்கப்படுகிறது இல்லையா? மோக்ஷ லகுக்கு அடையிறது மோட்சம் இல்லையா? அந்த மோட்சத்துக்காக வந்து மோக்ஷ லகுக்கு சாந்திரானந்த விசேஷாத்மா சூதுர்லபா மிக அரிதானது. ஒன்லி சாந்திரானந்த விசேஷாத்மா ஒண்ணுதான் ஞாபகம் இல்லை. கிருஷ்ணாகர்ஷன். ஓகே, இதனை அறிந்து கொண்ட அனைவரும் அவரது பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். உண்மையில் கற்றவர்களும் ஆன்மீக உணர்வில் முன்னியவர்களும் கிருஷ்ண உணர்வினை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும். இதுதான் நம்முடைய பிரைமரி டியூட்டி. படிக்கிறது மட்டும் பத்தாது, மற்றவங்களுக்குமே இதை வந்து நாம் எடுத்துரைத்து அவர்களையுமே இந்த பாதையில எடுத்துட்டு வரணும். அதுக்குதான் இந்த ப்ரோக்ராம் வந்து நடத்துறது. அதாவது சனிக்கிழமை 10 மணிக்கு இந்த ப்ரோக்ராம் உண்டு. அதனால நீங்க பக்தர்கள் மட்டும் வரணும்ட்டு இல்லை, நான் டிவோட்டிஸ் கூட வந்து அழைச்சிட்டு வாங்க. ஓகே, இட் இஸ் அன் ஆல் ரைட் ப்ரோக்ராம். ஓகே, சர்வபூதேஷு என்றும் சொல்லப்படுகிறது இல்லையா? தம் வாழ்வில் அனைத்தும் ஏற்றுக்கொண்டு தங்கள் வாழ்வில் வெற்றி பெறவும் முடியும். இல்லைன்னா நம்மளால வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கமும் இருக்காது, நம்மளால் வெற்றி கொள்ளவும் முடியாது இல்லையா? ஏன்னா மனிதர்கள் வந்து 84 லட்சம் உயிர்வாளிகள்ல ஒரு உத்தமமான ஒரு உயிர்வாழி இல்லையா? ஆனா அதை நம்ம எப்படி எடுத்துட்டு போறோமோ அதுக்கு ஏற்றவாறு தான் நமக்கு பலன்கள் என்பது கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு பக்தன் மனிதனுக்கு மட்டுமல்லாது எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவனாவான் இல்லையா? அதுக்காக ஒன்லி மனிதனுக்கு தான் ஹெல்ப் பண்ணு கிடையாது. ஒரு சர்வ ஜீவராசிகளுக்கு கூட நாம துன்புறுத்தல் கூடாது. அதுவே மிகப்பெரிய சகாயம் ஆக்சுவலி இல்லையா? நம்ம தெரிந்தோ தெரியாமல கூட அந்த ஜீவன்கள் வந்து மடிவதற்கு நாம காரணமாக இருக்கக்கூடாது. ஸோ மேலும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஓதுவதன் மூலம் அனைவருமே ஆன்மீக நன்மை அடைய முடியும். இது பிராக்டிக்கலா நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தடை கற்கள், அதாவது 2020-21 நம்ம எப்படி இருந்தோம், இன்னைக்கு வந்து எப்படி அந்த பக்தியில வந்து முன்னேறின்னு இருக்கோம், எவ்வளவு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கிறோம் இல்லையா? மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் அதுதான் ரொம்ப ரொம்ப வித்தியாசம். ஸோ இவ்வாறு அந்த மந்திரத்தை உரத்த குரலில் ஓதும்போது அவன் அனைத்து உயிர்களுக்கும் கருணையினை உண்மையில் காண்பிக்கிறான் அப்படின்னா, அட்லீஸ்ட் அவரை பார்த்து இன்னும் 4 பேர் வந்து அதை சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் கம்பேஷன்.
கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு பக்தர்கள் எல்லா நிலைகளையும் திருப்தி அடைதல் வேண்டும். செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் இருக்கணும். நமக்கே இன்னும் வந்து டவுட்டு மற்றும் வந்து நிறைய வேணும் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா பௌதிகத்துல கண்டிப்பா நம்மளால இந்த மாதிரி ஒரு மனப்பான்மையோட வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கொண்டு புரிய முடியாது. நாராயண பரா சர்வே நாதுஷன் பிப்பியதே ஸ்வர்க பவர்க நரகேஸ்வர் அபிதுல்யார்த்த தர்மிஷன. என்னுடைய விளக்கம் வந்து நரகத்துக்கு சென்றும் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு தூய பக்தன் அதற்கு கலங்குவதில்லை. அப்படின்னா எப்படி? நாதனம் நா ஜனம் நா சுந்தரிம் கவிதாம்பா ஜெகதீஷ காமையே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்தீர் ஹை துக்கிம். இல்லையா? அதாவது எந்த ஒரு உள்ளுக்குள்ள வந்து நம்ம பர்சனல் லாபம் இல்லாம, இல்லையா, பர்சனல் இன்டென்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது, வெறுமனே தொண்டு ஆற்றுவதற்கு என்று நாம செயல்படும் போது அது வந்து என்றைக்குமே அந்த பக்தர்களுக்குமே நன்மை பயக்கும். அது நமக்கு வரக்கூடிய புண்ணியங்களை நினைச்சு நம்ம வந்து செய்தோம்னா அந்த புண்ணியங்களுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் அதனால நாம் என்ன ஆகும்? மீண்டும் ஒரு கட்டுண்ட நிலையை வந்து ஏற்படுறதுக்கான அந்த மார்க்கத்திற்கு தள்ளப்படுவோம். அதனால நாம ரொம்ப ரொம்ப உஷாரா இருந்து செய்யணும். எந்த பக்தியுமே எதையுமே எதிர்பார்க்க கூடாது. இறைவன் பார்த்துப்பார். இவ்வளவு தூரம் வந்த நம்மள இறைவன் ரட்சிக்காமலே போயிடுவார்? கண்டிப்பா ரட்சிப்பார். அதனால நாம பலனை எதிர்பார்க்காமல் தொண்டு புரிவதற்கு தயாராக இருக்கணும். மேலும் ஒரு பன்றின் எல்லா ஜீவராசியுமே பகவான் இருக்கார், இல்லையா? அது ஒரு முழுமுதற் கடவுளுடன் அனுகிரகிக்கும் வந்து நித்திய தொடர்பினால் அவன் தூயவனாகவே இருப்பான். இந்நிலை அடைவதற்கு ஒருவன் தனது புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். அப்படின்னா புலன்களை உட்கார்ந்து ஆசனங்கள் கட்டுப்படுத்தக்கூடாது. மனதளவில் வந்து சாஸ்திர விதிகள் பிரகாரம் வந்து என்ன எடுத்துரைக்கப்பட்டிருக்கோ அதை நாம கண்டிப்பா பரிபாலிக்கணும். ஒருவனது மனம் பகவானின் தொண்டில் ஈடுபடும் போது புலன்கள் தாமாகவே கட்டுப்படுகின்றன. எஸ். ஸோ நம்ம பிரத்யேகமா அதுக்கான முயற்சி செய்ய வேண்டியதில்லை. அது எல்லாமே தானாகவே வந்து செயல்படும். ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? ஏதாவது டவுட் இருக்கா இது வரைக்கும்? இல்ல மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இது ஃபுல்லா தத்துவங்கள் தான். அதனால வந்து நம்ம நிறைய படிச்சிருக்கோம். ஆனா கொஞ்சம் வேற விதமா இந்த இடத்துல நாரத மகரிஷி வந்து எடுத்துரைக்கிறார். அதனால நம்ம அப்படியே எப்படி இருக்கோ அதை அப்படியே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அபஹத சகலக்ஷணா மலாத்மனி அவிரதம் ஏதித பாவனோ பகுத நிஜ கனவசகத்வம் ஆத்மனோ அயன் ந ரசதி சித்ரவத் அக்ஷர சதாம் ஹி. உலக ஆசைகள் அனைத்தை முற்றிலும் துடைத்து பிறகு பக்தர்கள் அனைத்து மன அழுக்குகளிலிருந்து விடுதலை பெறுகின்றனர். எஸ், as long as நம்ம இந்த பௌதிகத்துல வந்து காமம், குரோதம், மோகம், மதம், அகங்காரம், மக்ஷரம், இது எல்லாத்துலயுமே வந்து நம்மள நாம் ஈடுபடுத்தி கொண்டோம்னா நம்மள மீண்டும் இங்க வர்றதுக்கான வாய்ப்பு தான் நமக்கு வழங்கப்படும். ஆனா அதை விட்டு நாம வந்து முக்கால அந்த இதுக்கு போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு அது பகவான் கொடுக்கிறார். அதுதான் கிருஷ்ணா ஆகர்ஷினி. ஓகே, இவ்வாறு அரசர்கள் பகவானை எப்பொழுதும் தொடர்ந்து நினைத்து அவருடன் உணர்ச்சி பெருகுடன் உரையாடுகின்றார். நேற்று செஷன்ஸ்ல கேட்டது உரையாடுகின்றனர். நம்ம எப்படி how we can follow, அதாவது நம்ம எப்படி வந்து ஒரு பக்தரை ஃபாலோ பண்றது? யாராவது சொல்ல முடியுமா? ஐ வாண்ட் டு ஃபாலோ ஏ டிவோட்டி. நான் இப்ப ஜெயபாதக சாமி மகாராஜை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் எப்படி ஃபாலோ பண்ணேன்? எனக்கு வந்து மகாராஜ் வந்து குரு இனிஷியேஷன் கொடுத்துருக்காரு இல்லையா? அதாவது ஹரிநாம இனிஷியேஷனை கொடுத்துருக்காரு இல்லையா? மேக்சிமம் 1 or 2 பிரேயர்ஸ் அவருக்காக நம்ம வந்து பாட முடியும். அது தவிர்த்து வேற என்ன அசோசியேஷன் வச்சிருக்கோம்? அவருக்கு தொண்டு செய்யலாம். அவருடைய ஸ்பீச் எல்லாம் கேட்கலாம். நம்ம தஜி ஸ்பீச் பண்றாரு இல்லைங்களா? புக்ஸ் எல்லாம் படிக்கலாம். அவருக்கு தொண்டு செய்யலாம். 2 வித தொண்டுல எது நமக்கு முடியுமோ, வாணி சேவையோ வாபு சேவையோ எது நம்மளால முடியுமோ அதை செய்யலாம். நமக்கு முக்கியமா வாணி சேவை தான் முடியும். அதனால அவருடைய புக்ஸுகள், அவருடைய லெக்சர்ஸ் இதெல்லாம் அடிக்கடி கேட்கறோம். மாதாஜி, அவருடைய கருத்துக்களை நம்ம வந்து பரப்பலாம் மாதாஜி, எல்லாருக்கும் ப்ரீச் பண்ணலாம். தீர்த்தம் குருவந்தி தீர்த்தானி இல்லையா? ஏன்னா கங்கை நதியை விட வந்து நம்மளுக்கு வந்து
தூய்மைப்படுத்துறது. கங்கா ஸ்நானம் வந்து நம்ம பலமுறை எடுக்கலாம். ஆனா ஒரு குருனுடைய ஸ்பர்ஷம் அவரை தொட்ட அந்த இது காற்று கூட நம்ம பட்டாலே நம்ம எத்தனையோ தடை கற்கள்ல இருந்து நம்மளால வந்து வெளியில வர முடியும். அதை விட பவர்ஃபுல் தீர்த்தம் குருவந்தி தீர்த்தான் இல்லையா? உங்களுக்கு முன்னாடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஒரு தீர்த்த தலத்தையே புனிதப்படுத்தக்கூடியவர்கள் இந்த தூய பக்தர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து நாம அசோசியேஷனா எடுத்துக்கணும். ஸோ எவ்வாறு நாம வந்து to take shelter of the lotus feet of the Lord means to take shelter of the pure duty. Okay, so sincere disciples வந்து எப்படின்னா அவங்களுடைய வார்த்தைகளை வந்து கேட்பாங்க இல்லையா? அவங்க எதை பரிபாலிச்சாங்களோ அதை பார்த்து அவங்களும் பரிபாலிப்பாங்க. அவங்க என்ன செயல்கள் புரிந்தாலும் அத்தனை செயல்களும் அவங்களும் செய்யணும்ன்ற அந்த ஆவலோட செயல்படுத்துவாங்க. ஆனா இட் வில் டேக் காலம் இல்ல. அதாவது ஸ்ரீல பிரபுபாதரே பார்த்தீங்கன்னாக்கா 10 வருடங்கள் வந்து அவர் வந்து இந்த ஸ்தாபிக்கிறதுக்கு வந்து அவர் கஷ்டப்பட்டார் இல்லையா? 10-12 வருடங்கள். ஸோ அவ்வளவு கடினமான உழைப்பு எல்லாமே அவர் செய்தார். ஸோ அமெரிக்காவுக்கு போய் இல்லையா அது எல்லாமே செய்தார். 10-15 வருடங்களுக்கு அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார் ஆக்சுவலி. ஸோ அது மாதிரி ஆனா அவர் எப்பவுமே தன்னுடைய குருவை எண்ணிதான் வந்து நாமெல்லாம் வியாச பூஜைக்கு போனோம்னாக்கா குருமா அதாவது நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் இருந்த டைம்ல அவருமே வந்து அங்க வந்திருக்கக்கூடிய பக்தர்களோடு சேர்ந்து ஆடுவாராம். ஸோ ஆனா அவருடைய குருவை வந்து குளோரிஃபை பண்ணுவார். ஸோ ஹி ஹஸ் நெவர் மிஸ்ட். நாம் எப்பவுமே நம்முடைய குருவை வந்து அதாவது நம்ம வந்து புகழாரங்கள் சூட்ட வேண்டும். ஸோ அது அப்படின்னா உணர்ந்தறிந்து சொல்றது, சும்மா ஜஸ்ட் ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது கிடையாது. ஓகே, வித் இன்டென்ஸ் ஃபீலிங்கோட நம்ம வந்து அதை வந்து ரொம்ப முக்கியம். அவருடன் உணர்ச்சி பெருக்குடன் உரையாடுகின்றார். அதே மாதிரி நாம எப்படி பண்றோமோ அதே மாதிரிதான் திருப்பி ரெசிப்ரோகேஷன். பகவான் இடத்துலயும் அதே மாதிரிதான். நாம பகவான்கிட்ட என்ன பேசுறோமோ அது அப்படியே நமக்கும் ரெசிப்ரோகேட் ஆகும். எஸ்பெஷலி நீங்க டெம்பிள் டிடிஸ் கிட்ட போயிட்டு நீங்க முன்னாடி நின்று உங்களுடைய கஷ்டத்தை நீங்க சொன்னீங்கனாலே அதற்கான மார்க்கத்துக்கு வந்து நமக்கு கிடைக்கப்பெறும். ஆனா அதுக்குமே நம்முடைய கர்ம பலன் வந்து எப்ப அது கிடைக்கப்பெறணும் இருக்குன்றதோ பண்ணுவாங்க. ஆனா குடும்பமான வரைக்கும் நம்ம நற்பலன்களை செய்ய ஆரம்பிச்சா அது வந்து நமக்கு சுலபத்துல பெறக்கூடிய ஒன்றுதான். பகவான் நமக்கு அடையப்படக்கூடியவர் தான். கிருஷ்ண ஆகர்ஷணி என்பதுன்னா இறைவனையும் வந்து நம்ம அடைக்கணும். அந்த இதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். நமது தலைக்கு மேல் உள்ள வானம் எவ்வாறு மறைந்து சுடுவதில்லையோ அது போல அவர்களை விட்டு அவர் ஒரு கணம் கூட பிரிவது கிடையாது இல்லையா? இறைவனை விட்டு நாம் எப்பவுமே பிரியறது கிடையாது. ஆனா அதை நம்ம உணர ஆரம்பிக்கணும். உணராதவங்க நிறைய பேர் உண்டு. ஆனா அதை நாம உணர ஆரம்பிக்கணும். இதுக்கு முந்தைய ஸ்லோகத்துல வந்து முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர், அதாவது பாத்தீங்கன்னா ஜனார்த்தனன் தனது பக்தர்களின் செயல்களால் மிகவும் மகிழ்பவர் என்று தெரிகிறது. ஸோ சுண்பதாம் ஸ்வகதா கிருஷ்ணா புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனகா இல்லையா? ஸ்ரவணம் எப்படி நாம வந்து ஃபாலோ பண்ண முடியும்னாக்கா நம்ம இயக்கத்துல வந்து ஸ்ரவணம் கீர்த்தனம் இது 2 தான் முக்கியம். இது 2 இருந்தாலே நம்ம இந்த பக்தி எடுத்துட்டு போகலாம். இஸ்கான் இயக்கத்துல ஸ்ரவணமும் பாகவதம் நாம கண்டிப்பா கேட்கணும். கேட்டல். அடுத்து வந்து கீர்த்தனம் வந்து நாமளே வந்து பகவானை பற்றி புகழாரங்கள் பாடுதல். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு பாகம். மேலும் வந்து உலகில் உள்ள உயிர்களின் உள்ளம் உலகியல் ஆசைகளால் நிரப்பப்படுகிறது. 100%. நம்ம எல்லாருமே ஒரு பக்தர்களா வந்து 16 மாலை 4 ரெகுலேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் சில சமயங்கள்ல வந்து நாம வந்து நான் டிவோட்டி அசோசியேஷன் போகும்போது நம்ம சுலபமாக நம்ம ஈர்க்கப்பட்டு விடுகின்றோம். நடக்கிறதா இல்லையா? கண்டிப்பா நடக்கிறது இல்லையா? ஸோ அந்த உலகியல் ஆசைகள்ல வந்து நம்ம வந்து கண்டிப்பா ஸ்திரத்தன்மையோட செயல்படும் போது அதுல இருந்து நாம இருக்கிறது. ஆனா அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து நம்ம பக்தர்கள் கூட்டத்தோட இருந்தாதான் மட்டும்தான் முடியும். ஸோ அதான் நம்ம இப்போ நாளைக்கு வியாச பூஜை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ராதாநாத் மகாராஜுக்கு. ஸோ அங்கே வந்து அவரிடத்துல நாம வந்து என்ன பண்ணணும்? இறைவனுக்கு பக்தி கொள்றக்கூடிய மார்க்கத்தை பகவான் கொடுத்தா போதும். வேற எதுவுமே நமக்கு வந்து தன்னின் தானாகவே வந்து சேரும். நம்ம என்ன அடையணுமோ அது வந்து நம்ம கிட்ட வந்து சேரும். மேலும் வந்து உயிர் தூய்மை அடையும் பொழுதுதான் அவன் உலகில் சார்பான எதை பற்றியும் சிந்திப்பது கிடையாது இல்லையா? கண்டிப்பா. இல்லைன்னா நாம் என்ன பண்ணுவோம்? அது என்னாச்சு இது என்னாச்சு இல்லையா? ஒரு பக்கம் ஜபம் பண்ணிட்டு இருந்தாலும் அதெல்லாம் யோசிக்க ஆரம்பிப்போம். எப்போ நம்ம ஜபத்தை பர்ஃபெக்ட். ஸோ ஒன் ஆஃப் அந்த லெக்சர்ஸ்ல சொல்லியிருந்தாங்க நம்முடைய அன்றாட கண்ட்ரிபியூஷன் வந்து எப்படிலாம் வந்து வேல்யூவேஷன் ஆகுது அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. 40% ஜபா. ஸோ காலையில அந்த
ஜபத்தை வந்து நாம முடிச்சிடணும். அடுத்து 30% வந்து பாகவதம் கிளாஸ் கேட்கறதுனால நமக்கு கிடைக்கும். நம்முடைய அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்கு எல்லாமே சுத்திகரிக்கப்பட்டு ஒரு தூய்மையான ஒரு மனசை வந்து கொடுக்கறது வந்து பாகவதம் கிளாஸ் கேட்கறதுனால அது வந்து 30%. 20% வந்து காலையில மங்களாரத்தி பார்க்கணும். ஓகே, 10% தான் குரு பூஜை. ஓகே, இத்தனையுமே இப்படி 100 மார்க்ஸ்க்கு டிவைட் பண்ணும்போது அவ்வாறு என்று சொல்லப்பட்டது. ஸோ நாளை இதுல என்ன இருக்கு ஆக்சுவலி முதல் மேன்மை டாப்பானது என்ன சொல்லுங்க? நம்ம படிச்சது 40% ஜப்பா இல்லையா? ஜப்பா இஸ் கிவிங் த ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வித் த சுப்ரீம். அவர் வேறு, அவருடைய நாமங்கள் வேறு கிடையாது இல்லையா? அதனால நம்ம நாம ஜபங்களை அவரை எண்ணிக்கொண்டே நாம செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து அந்த ரிலேஷன்ஷிப் இல்லையா, சம்பந்தம் என்பது கண்டிப்பா ஏற்படும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னாக்கா அது சம்பந்தத்தை அப்படியே எடுத்துட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அந்த நிலை தான் மிக மிக முக்கியமானது. மனம் முற்றிலும் தூய்மை பெறும்பொழுது மட்டும்தான் இது செய்ய முடியும். அட்லீஸ்ட் ஒரு அளவுக்கு நம்ம வந்து கிளியரன்ஸ் இருக்கணும். நம்ம கிட்ட நிறைய தீய புத்திகள் கொண்டு இருந்தா கண்டிப்பா எதுவுமே நடக்காது. எப்பொழுதும் தன் இதயத்தினுள் காண்கின்றான் இல்லையா? அப்படிப்பட்ட மனிதன் வந்து தன்னுடைய ஹிருதயத்திலுமே பகவானை பார்க்கக்கூடியது வந்து அந்த ஒரு நிலை ஏற்படுகிறது. தியான வஸ்தித காகாச பஷ்யந்தி யா யோகினக. அதாவது பகவான் ஒரு பக்தனின் இதயத்தில் அமர்ந்தவுடன் அவற்றை பற்றி யோசிக்க, அதாவது அப்பக்தன் இயற்கையின் குணங்களால் மாசு பெற மாட்டான். ஒரு நிமிஷம். பகவான் ஒரு பக்தனின் இதயத்தில் அமர்ந்தவுடன் அப்பக்தன் இயற்கை குணங்களால் மாசப்பட மாட்டான். அதனால்தான் தூய பக்தர்கள் ஒரு தீர்த்த தலத்துக்கு வந்தா அந்த தீர்த்த தலத்தை எப்படி தூய்மைப்படுத்துறாங்க? அதாவது அவர்களுடைய ஹிருதயத்துல பகவானை ஏந்தி வருகிறார்கள். அந்த இடத்துல எந்த இடத்துல பகவான் இருக்கிறாரோ அந்த இடத்துல வந்து தூய்மை தான் இருக்கும். ஸோ அவர்கள் மூலியமா அந்த தீர்த்த ஸ்தலத்தை வந்து தூய்மைப்படுத்துவார். பகவான் அவ்வாறு அடையப்படுற போது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கே வந்து சேவகம் பண்ணக்கூடிய செயலுக்கு போகும். இது வந்து நம்ம மகாபாரதத்திலயுமே வந்து பார்ப்போம் இல்லையா? அர்ஜுனருக்கு தேர் ஓட்டியானது இல்லையா? இப்படி ஒரு இதுலையுமே வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி. ஓகே, மேலும் முக்குணங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் ஒருவன் இருக்கும் வரையில் அவன் பலவற்றை விரும்பி புலனின்பத்திற்காக ஓகே பல்வேறு திட்டங்களை தீட்டுகிறான். நம்ம அதெல்லாமே வந்து இறைவன் சித்தம் எதுவோ அதுதான் நடக்கும். நாம் என்ன திட்டம் போட்டாகணும். ஆனால் பகவான் இதயத்தில் உயரப்பட்டவுடன் அனைத்து ஆசைகளும் அவனிருந்து மறைந்து விடுகிறது. எஸ், இட் வில் கோ ஆஃப். மனம் உலகியல் ஆசைகளிலிருந்து முற்றிலும் விடுதலை பெறும்போது அவனால் பகவானை தொடர்ந்து நினைக்க முடியும். ஆனா அந்த உலகியல் ஆசைகளை எப்படி நாம விடுறது? இதை விடணும்னு நினைச்சோம்னாக்கா நம்ம அதையே நினைச்சிட்டு உட்கார்ந்து இருந்தானா முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் எப்பவுமே நினைப்பேன் வந்து இந்த ஃபுட்டு கண்ட்ரோல் கண்டிப்பா பண்ணணும். ஈவினிங்ல வந்து எப்பயாவது ஒரு நாள் சாப்பிட்றது கூட நிறுத்தும். நிறைய சாப்பிட்டா கூட வந்து அது வந்து ஜீரண சக்தி இருக்காது இல்லையா? அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து தூக்கம் நிறைய வரும். ஓகே, நைட்ல நிறைய தூக்கம் வந்தா காலையில சாதனை என்பது நமக்கு பயங்கரமா இடிக்கும். அதனால நைட்ல வந்து ஒரு மிதமானதோ இல்ல வந்து ஒரு ஃப்ரூட்டோ அந்த மாதிரி வந்து நம்ம பழகிட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம உடம்புமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டைமுக்கு எழக்கூடிய அந்த ஒரு சக்தி வந்து கொடுத்துரும். ஓகே, இவ்வாறுதான் நம்ம ஆஸ்டரிட்டிஸ் அத்தி ஆகாரா பிரயாசா இல்லையா? மேலும் சிலர் வேலைக்கு போறாங்க, அங்கேயுமே வந்து அவங்களுடைய இது இல்லையா? அந்த இடத்துல அவங்க அதுல இருந்து மேன்மையா வரணும்னாக்கா அந்த செயலை கூட வந்து இறைவனுடைய ஆணையாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தல் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஓகே, மேலும் மனம் உலகியல் ஆசைகள் இருந்து முற்றிலும் விடுதலை பெறும்போது அவனால் பகவானை தொடர்ந்து நினைக்க முடியும். கண்டினியூஸ்லி யூ கேன் திங்க் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி. எப்படி மத்தாச்சு அது முடியும்னா சாதனை. இட் இஸ் வெரி சிம்பிள் பட் ப்ராசஸ். ஸோ ரொம்ப ரொம்ப இப்படியே அவன் பகவானின் திருவடிகளை முற்றிலும் சார்ந்தவனாகிறான். அப்போ நம்ம இறைவன் திருவடிகள் தான் நமக்கு கதி அப்படின்னு நம்ம இருப்போம். சைத்தன்ய மகாபுருஷர் ஐன தனுஜ கிங்கரம் பதிதம் விஷயமே ஸ்வாம்புதவ் கிருப்பையா தவ பாத பங்கஜா திதூல். இது வந்து இது காலையில குரு அஷ்டகம் இல்லையா? சாரி, சிக்ஸ்டாஷ்டம். குரு அஷ்டம் கிடையாது, சிக்ஸ்டாஷ்டம். காலையில நம்ம மங்களாரத்தில கூட படிக்கிறோம். இது 5th ஸ்டான்ஸ் ஆகுது. ஆஃப்டர் நாதனம் நாஜனம் அந்த ஸ்லோகம் ஆன பிறகு இது ஐ நந்தனா தனுஜா கிங்கரம் பதித்தம் வாம் விஷமே பவாம்புதவ் கிருப்பையா தவ பாத பங்கஜா. அதாவது பகவான்கிட்ட வேண்டிக்கணும் அவருடைய காலடி தூசுலையாவது நம்ம வந்து இடம் பெறுவதற்கு வந்து நம்ம ரெக்கமெண்டேஷன் இல்லையா? ஏதோ ஒரு வழியில் உலகம் என்னும் சமுதிரத்துல நாம விழுந்தாச்சு.
ஆனா இதுல இருந்து நாம கரை சேரணும், அதாவது கரை சேர வேண்டியது இருக்கு. அப்போ நாம என்ன பண்ணணும், பகவானுடைய திருவடிகளை வந்து அதாவது நம்ம வந்து நம்மளை நாம அவருக்கு சமர்ப்பிக்கணும். அந்த சமர்ப்பணம் என்பது நம்பிக்கை இல்லையா, நாம் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு, இது எல்லாமே வந்து மூல காரணமா வந்து ஓகே. மேலும் ஸ்ரீல நரோத்தம தாசா தாகூரர் அவருடைய பாடல்ல சொல்றார், ஆஹா பிரபு நந்த சுத ஸ்வரூபானு, அதாவது ரிஷபானு சுதாயுத, அதாவது ரிஷபானு அப்படின்றது வந்து ராதையினுடைய தந்தை இல்லையா, சுதா கருணா கர ஏ பார நரோத்தமா தாசா கயா நா ஹேடி டெலி ஹ ரங்கா பாயா தோமா பீனே கே ஆசே ஆமாரா இல்லையா. அதாவது மறந்து விடக்கூடாது பகவான் நம்மள இல்லையா. ஸோ அதாவது அவருடைய திருவடிகளை நம்மளை வந்து எப்பயுமே வந்து வச்சுக்கணுன்ற பிரார்த்தனைகள் வந்து நாம கண்டிப்பா ப்ரே பண்ணணும். ஆனா அது வந்து நம்ம ஒரு குரு பரம்பரானுடைய கருணையால் நமக்கு கிடைக்கும். அதனால எந்த அளவுக்கு நாம ஒரு குரு பரம்பராவை வந்து ஃபாலோ பண்றோமோ, எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய திருவடிகளை நம்பி நாம வந்து நம்மளை சமர்ப்பிக்கிறோமோ, அப்ப அந்த அளவுக்கு நாம இறைவனுடைய திருவடிகளை நமக்கு ஸ்தானம் உண்டு. ஏன்னா இவங்க நம்மளை வந்து இழுத்தாங்க வச்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா அவங்க ஆல்ரெடி குரு, அதாவது பகவான திருவடிகள்ல தான் இருக்காங்க. அவங்க வந்து நம்மளை வந்து அங்க எடுத்துப்பாங்க. ஓகே, அதனால ஒரு குருவினுடைய கருணை நமக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அதனால அவரை எப்படி நாம பின்பற்றுறது, அவர் நமக்கு என்ன சொல்லியிருக்காரோ அதை நம்ம கண்டிப்பா செய்தோம்னா அந்த வழி நமக்கு கிடைக்கும். ஓகே, அது ஒண்ணுதான் நமக்கு கிடைக்கும். எங்க சுத்தி எங்க போனாலுமே குருவினுடைய வார்த்தையை நாம புறக்கணிக்காம அதை வந்து அப்படியே ஒரு என்னது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சின்சியாரிட்டி கிடையாம இல்லையா, இந்த சின்சியரானாக அப்படியே பக்கவா அதை அப்படியே வந்து பரிபாலிக்கிறது. ஓகே, ஏனாதானோன்னு பரிபாலிக்கிறது இல்லையா. ஓகே, இன்னைக்கு இப்படி பண்ணோம், நாளைக்கு பண்ணா போச்சு, நாளைக்கு ரொம்ப சின்சியரா பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுறது, நாளைக்கும் அதே மாதிரிதான் நம்ம செய்ய ஆரம்பிப்போம் இல்லையா. ஆக்சுவலி எஸ்டர்டேஸ் ஒன் ஆஃப் தி லெக்சர்ஸ் நான் கேட்டதுல சொன்னது, இந்த இடத்துல உட்காந்து வியாசாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பா தகுதி கிடையாது, அது 100%. இருந்தாலும் அட்லீஸ்ட் இந்த சொல்றோம் இல்லையா, இது வெறும் ஆடியன்ஸுக்கு கிடையாது, சொல்லக்கூடியவங்களுக்குமே சேர்த்துதான் அப்படிங்கிறத வந்து அந்த பக்தர் சொன்னது வந்து ரொம்ப அழகான வார்த்தை. நான் எப்பயுமே நினைச்சுப்பேன், இது உங்களை விட எனக்கு தான் நிறைய சொல்ல வைக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ ஆனா என்ன, இது திரும்பி திரும்பி இந்த மண்டையில ஏத்துக்கும் பொழுதுதான் அது வந்து தங்கும். ஸோ அது உண்மையிலேயே அது உண்மைதான் என்பது இன்னொரு பக்தர் சொல்லும் பொழுது, ஓகே, இந்த ரியலைசேஷன் நிறைய பேருக்கு இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு. ஆக்சுவலி ஸோ வி ஷுட், இந்த பிரபோச்சனையே வந்து நமக்கானது, அதாவது அடுத்தவர்களுக்கானதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. இட் இஸ் டு அஸ் ஒன்லி, பிரைமரி நமக்கு தான் அது. ஏன்னா நாம தான் முதல்ல அதை பரிபாலிக்கணும், அப்பதான் அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கிறது. ஸோ வி ஷுட் ஒன்லி ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ட் அஸ், ஃபாலோ தட், அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஓகே, ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் இங்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே ஃபர்ஸ்ட் அப்ளிகபிள் வந்து யாரெல்லாம் இந்த வியாசாசனத்துல உட்கார்றாங்களோ அவங்களுக்கு தான், அடுத்துதான் பக்தர்கள் வந்து கேட்கக்கூடியவர்களுக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா அந்த பக்தர் வந்து சொன்னது. ஸோ ஐ ஃபெல்ட் வெரி ஹாப்பி. ஏன்னா இப்படி நம்ம வந்து நிறைய வாட்டி நம்ம நினைக்கிறோம்ல, இது எல்லாமே நமக்கு தான், இதெல்லாமே நம்ம வந்து பரிபாலிக்கணும் அப்படிங்கிறது வந்து இங்கே இன்னொரு பக்தரும் சொல்லும்போது, அவர் சீனியர் பக்தர் சொல்லும்போது, ஓகே, ஸோ இது எல்லாமே நம்ம குரு பரம்பரால உணர்றதுக்கான மார்க்கத்தை கொடுத்துருக்காங்க. எஸ், ஃபர்ஸ்ட் நீ உணரு, நீ திருந்து இல்லையா, நீ அப்ளை பண்ணு அப்படிங்கிறது வந்து அடிச்சு நமக்கு சொல்லிக்கணும் இல்லையா. இப்பொழுது நீர் மன்னர் ரிஷபானுவின் புதல்வி ராதாராணியுடன் இருக்கின்றேன் இல்லையா பகவானுக்கு இல்லையா, நீங்கள் இருவரும் என் மீது அருள் கூர்ந்து கருணை காட்ட வேண்டும். இப்படிதான் நம்ம வந்து பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறது. வந்து சின்சியாரிட்டி இருக்கணும். ஓகே, சின்சியரா நம்ம ப்ரே பண்ணாக்கா கண்டிப்பா வந்து பகவான் வந்து நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். நம்ம ஜென்ரலா அந்த பாவம் இல்லாம ஒரு சம்பந்தமே இல்லாம நம்ம பண்ணும்போது ஆரம்ப கட்டத்துல இது அப்படிதான் இருக்கும். எடுத்த உடனே வந்து நமக்கு அந்த ஈடுபாடு, அடுத்து அதனோட தொடர்பு எல்லாம் நமக்கு வராது. ஆனா முயற்சி செய்ய பிராக்டிஸ் பண்ண அப்ப அந்த சம்பந்தம் வந்து ஏற்படும். ஒரு முறை அந்த சம்பந்தம் ஏற்பட்டா அதுக்கப்புறம் நீங்க வந்து கண்டினியூஸா பகவான் வந்து பிரார்த்திக்கக்கூடிய அந்த பிரார்த்தனைகள் வந்து அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீகத்துல பௌதிகம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கொடுத்துருவாங்க. அது தட் இஸ் நாட் அட் ஆல் ஒரு கிரைட்டீரியா கிடையாது. அதான் நம்ம ஃபர்ஸ்ட் உணர்ந்தாக்கதான் அந்த பௌதிக பாரத்தை வந்து நம்ம ஏதோ பெருசா மலையை சுமந்துன்ற உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி நினைக்கவே மாட்டோம் இல்லையா.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாம எல்லாருமே ஒரு க்ஷணம் வந்து நாம இந்த ஆன்மீகத்துல இல்லைன்னு நினைச்சுண்டு அன்றாட வாழ்க்கையில என்ன பொறுப்புகள் இருக்குன்றது ஒரு முறை நம்ம அலசி ஆராய்ந்தோம்னாக்கா நிறைய பேருக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், அவங்க ஆஃபீஸ்ல வந்து மீட்டிங் அட்டன் பண்ணணும், ஆஃபீஸ்ல கடமைகளை எல்லாம் செய்யணும் இல்லையா. அடுத்து வந்து வீட்டுல பொறுப்புகள் இருக்கும் இல்லையா, வீட்டுல வந்து பிள்ளைகளுடைய படிப்புக்கு என்ன பண்ணணும், அடுத்து வந்து வீட்டுக்கு தேவையான வஸ்துக்களை வாங்குறது இல்லையா, அடுத்து வந்து பிள்ளைகளை வந்து வாழ்க்கையை வந்து அமர்த்தி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பௌதிக தளத்துல இருந்து நாம நோக்கின்றே இருந்தோம்னாக்கா அதெல்லாம் நமக்கு பெரிய சுமையா தான் இருக்கும். ஒரு க்ஷணம் நம்ம இந்த பிளாட்ஃபார்மை விட்டுட்டு அந்த பிளாட்ஃபார்ம் போய் பார்க்கலாம், கண்டிப்பா அது எல்லாமே மிகப்பெரிய பாரமா இருக்கும். எப்படி இதெல்லாம் நம்ம வந்து கடந்து செய்யறது, எப்ப நான் இந்த கல்யாணத்தை பண்ணி முடிப்பேன், எப்போ அந்த குழந்தையினுடைய இதை வந்து நான் வந்து மேன்மையை எடுத்துட்டு போயிட்டு அவங்கள ஒரு வாழ்க்கையில அமர வைப்பேன் இல்லையா, உட்கார வைப்பேன் இல்லையா, இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், இவனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணா இன்னொரு சில காலம் அவனோட இருந்து தானே நான் வந்து அவனை வந்து செயல்படுத்தணும், அவன் எப்படி எடுத்துட்டு போவான், இந்த டென்ஷன் எல்லாம் இருக்குமா இருக்காதா. ஓ இன்னைக்கு இது நம்ம சப்ளை பண்ணலனாக்கா நம்ம வந்து அது நம்ம இதை கொடுக்கலன்னா அந்த கஸ்டமர் வந்து நம்மளை வந்து கண்டிப்பா திட்டுவாரு இல்லையா, இந்த மீட்டிங்ல போய் நான் இதெல்லாம் இந்த மேனேஜர் கிட்ட இவ்வளவு திட்டு வாங்கணுமே, இதெல்லாம் நம்ம மனசுல ஓடுமா ஓடாதா, கண்டிப்பா ஓடும். இறைவன் இந்த இடத்துல இருக்கார் என்று உணராமல் இருக்கக்கூடிய ஒரு వ్యక్తిயினுடைய சாதாரண வாழ்க்கை இதுதான் இல்லையா. ஸோ வீட்டுக்காரர் கத்துவாரே இல்லையா, வீட்டுக்காரர் திட்டுவாரே, ஐயோ எங்க வீட்டுக்காரம்மா கிட்ட என்னால சொல்ல முடியாதுமா பதில், இதெல்லாம் நம்ம வந்து யாராவது நம்மள ஏதாவது கேட்டா சொல்றோமா இல்லையா, இது எல்லாமே உண்டு. ஸோ அப்ப நமக்கு இதெல்லாமே மலை போல பாரமா இருக்கும். ஆனா அதே நம்ம இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்ட பிறகு இதெல்லாம் சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம், இது அன்றாடம் நிகழக்கூடிய ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த மனசு வரும் இல்லையா, பக்குவம் வரும் இல்லையா. அப்ப நாம என்ன ஆகும்னாக்கா அதை வந்து எவ்வாறு வந்து எடுத்துட்டு போகணும்ன்ற அந்த மார்க்கத்தை வந்து நம்ம சுலபமா நம்ம கிளியர் பண்ணிட்டே போக முடியும். ஆனா அப்போ அதுக்கா கருணை வந்து இறைவன்கிட்டையும் குரு பரம்பராட்டையுமே கிடைக்கும். இந்த ஆலோசனையே வர்றது வந்து அப்படிப்பட்ட கருணை இருந்தா மட்டும்தான். கருணை வந்து நம்ம எப்ப பெறுவோம்னா அவங்களோட சம்பந்தம் ஏற்படும் போது, இல்லைன்னாலும் கருணை இருக்கும், ஆனா அதை உணர்வதற்கு நமக்கு இருக்கக்கூடிய தடை கற்கள் எல்லாம் கிளியர் ஆகணும்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹாஸ்பிட்டல் போறோம், நமக்கு ஒரு வியாதி இருக்கு, ஸோ அந்த வியாதி வந்து இனிஷியல் ஃபேஸ்ன்னா அதுக்குமே ஒரு வாரம் 10 நாள் நம்மளை தங்க வைக்கிறாங்க இல்லையா. ஸோ அதே வந்து ஒரு செகண்ட் ஸ்டேஜ் 3ஆவது ஸ்டேஜ்னாக்கா நம்ம ஒரு மாச கணக்குல இருக்க வேண்டியது, அதுக்கப்புறம் நம்ம பிழைக்குமா பிழைக்க மாட்டோமான்றது இறைவன் கருணை இல்லையா. அப்போ வியாதி என்று வந்த பிறகு அதுக்கு மருந்து என்றது ஒன்று கொடுக்கணும், அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஒன்று பண்ணும் பொழுது அதை நம்ம ஏத்துக்கிறோம். அது போல இந்த பௌதீக வியாதியிலிருந்து நம்ம வந்து வெளியேறணும்னாக்கா அதுக்கு ஆன்மீகம் எனக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும், அதுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஒரு நாள்ல பயிற்சி வந்து முதிர்ச்சி அடையாது இல்லையா. அதுக்கப்புறம் வந்து அதுல பக்குவம் அடைஞ்சாதான் நம்ம வந்து ஓ இந்த மருந்து நமக்கு வேலை செய்யுது அப்படின்னு நம்ம ஃபீல் ஆகும் இல்லையா. இப்போ தலைவலி இருக்குன்னு ஒரு பேராசிட்டமால் வந்து போட்டோம்னா போட்ட உடனே நமக்கு அந்த தலைவலி போகாது, போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து படுத்து எழுந்தோம்னாக்கா அப்ப அந்த தலைவலி போகும். எல்லாத்துக்குமே நம்ம ஒரு கால நேரம் கொடுக்குறோமா இல்லையா. அப்புறம் பக்திக்குமே நம்ம அந்த கால நேரம் கொடுக்கணும் இல்லையா. ஸோ பக்தி மட்டும் எப்படி நாம வந்து இன்னைக்கு பகவானை சேவிச்சிட்டோம்னா எனக்கு எல்லாமே நடந்துடணும், நாளைக்கு அதை பத்தி நான் வருத்தப்பட மாட்டேன், நாளைக்கு எனக்கு ஏதோ ஒரு தேவை அப்ப மீண்டும் வருவேன், அப்படி வந்தாக்கா அது வேர் இஸ் த ரிலேஷன்ஷிப், கிடையவே கிடையாது இல்லையா. ரசம் என்றால் என்ன, ரசா என்றாலே என்ன, உறவு முறைதான் இல்லையா. உறவு முறை என்றால் அங்கே மினிமம் 2 நபர்கள் இருக்கணும் இல்லையா, மினிமம். அதை கொடுப்பவரும் பெறுபவருமே இல்லையா. இப்ப பகவான் நமக்கு கொடுக்க போறார், நாம அதை அவர்கிட்ட இருந்து பெற போறோம், இந்த ரிலேஷன்ஷிப் இல்லையா. பகவானுடைய அவருடைய ஆஸ் பர் இஸ் வில் ஒன்னே நமக்கு அந்த சம்பந்தமே கிடைக்கும். அதனால எல்லாமே அவருடைய கருணை தான், அவருடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு தான் எல்லாமே நிகழும். ஆனா அதை நம்ம கேட்டு பெறணும், கேட்கணும் அதை இல்லையா. காலால் மிதித்த என்னை புறந்தள்ள வேண்டாம், அதாவது என்னை வந்து ஒதுக்கிடாதீங்கோ இல்லையா, உண்மையின்றி எனக்கு அடைக்கலம் யார் உண்டு. ஸோ இப்படி இதெல்லாம் இந்த பாடல்கள் எல்லாம் நீங்க கேட்கும் பொழுது யூ வில் ஃபீல் மோர் அந்த பாவம் வந்து, அதாவது சம்பந்தம் ஏற்படுத்துறது தான் இந்த கீர்த்தனங்களே. அதனால யார் வந்து கீர்த்தனத்துல வந்து அதிகமா ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு சுலபமா அந்த சம்பந்தம் என்பது ஏற்படும். ஓகே, அந்த கோயில் உங்க வீட்டுக்கிட்ட கோயில் இருந்தா கண்டிப்பா நீங்க அந்த சண்டே ஃபீஸ்ட் அதுக்கெல்லாமே நீங்க போய் அந்த பஜன்ஸ்ல நீங்க கலந்துக்கணும். அப்போ உங்களுக்கு ஈஸியா அந்த சம்பந்தம் ஏற்படும். நீங்க 4 திங்கள் எக்ஸாம்பிள் சொல்றேன், 4 திங்கள் நீங்க கோயில் அசோசியேஷன் இல்லாம உட்காந்து ஜபம் பண்றதும் ஒரே ஒரு 2 வாரம் நீங்க வந்து சங்கீர்த்தனம் போறதுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த இம்பாக்ட் வந்து உங்களால புரிஞ்சுக்க முடியும்.
அதனால ஆனவற்றும் நீங்க வந்து உங்க வீட்டுக்கிட்ட கோயில் இருந்தா கோ ஃபார் த சங்கீர்த்தன், சேவை பண்ணுங்க. ஓகே, ரொம்ப முக்கியம். இவ்வாறு முழு முதற் கடவுள் தன்னுடைய பக்தனை சார்ந்தவராகிறார். ஒரு முறை அந்த பக்தன் உடைய அந்த இதுல வலையில போய் விழுந்துட்டாருன்னா பகவான் வந்து கடைசியில அந்த பக்தனோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ரிலேஷன்ஷிப், ஸோ இருவருக்கு மத்தியில பாத்தீங்கன்னாக்கா உரையாடல் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க எந்த விதத்துல பகவானை உணர்றாங்க, எந்த மாதிரி கம்யூனிகேஷன் இருக்கு, அந்த பக்தருக்கும் பகவானுக்கு மத்தியில தான் அது இருக்கும், நமக்கு தெரியாது. நமக்கு இன்னும் அந்த உணர்தல் எல்லாம் ஏற்படவே இல்லை. அதனால வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கோ தெரியாது, எனக்கு ஆனா ஏற்படலை. அதனால வந்து இந்த தூய பக்தியில போய் அமர்ந்தா மட்டும்தான் அது கிடைக்கப்பெறும். ஸோ அந்த பாதைக்கு போகிறது. ஓகே, பகவான் வெல்லப்படுவதற்கு அறியவர் ஆவார். மோட்சத்தை கூட பகவான் கொடுத்துருவார். ஆனா கிருஷ்ண ஆகர்ஷணி வந்து கொடுக்க மாட்டார். ஏன்னா அவரே வந்து நமக்கு வந்து தொண்டு புரிய வேண்டும். எப்படி அர்ஜுனருக்கு தேர் ஓட்டினார் இல்லையா, அந்த மாதிரி அவரே நமக்கு வேலை செய்ய வேண்டியதாயிடும். அதனால வந்து சுலபத்துல அது கிடைக்காது. சுலபத்துல கிடைக்காது இந்த சென்ஸ், நாம 100% பெர்ஃபெக்ட் இருந்தா மட்டும் தான் நமக்கு கிடைக்கும், தூய்மை அடைந்திருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அந்த நிலைக்கு நாம போவோம். அப்படின்னா எந்த க்ஷணமுமே இறைவனை சார்ந்தே இருக்கிறோன்ற அந்த இது வந்து இறைவன் உணர்ந்தால் நமக்கு அந்த பிராப்தம் என்பது கிடைக்கும். ஓகே, ஸோ நம்மளை எவாலுவேஷன் பண்றது அவர் தான். நம்மள நாம எவாலுவேஷன் வந்து நாம பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. ஓகே, எனினும் அவர் தனது தூய பக்தனால் வெல்லப்படுகிறார். ஸோ ஹில் பி கான்குயர்ட் அப்படின்வாங்க இல்லையா. கிருஷ்ணர் அன்னை யசோதையின் கருணையினை சார்ந்திருந்தது போல இல்லையா. ஸோ தாமோதர் லீலை நினைச்சாலே நமக்கு தெரியும். தாமோதர் லீலையில கிருஷ்ணர் அவ்வளவு தப்பு பண்ணி கோலில் வந்து அடி விடுறதுக்காக அவரை யாராலையும் அடிக்கவும் முடியாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 2வது பாயிண்ட், அவர் யாராலையுமே பிடிச்சி நிறுத்தவும் முடியாது இல்லையா. அவர் கண்டிப்பா அழறாரா? கிடையாது இல்லையா. பகவான் அழமாட்டார். ஏன்னா அவர் தான் இந்த இயற்கை குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் இல்லையா. ஸோ அன்பு பரிமாற்றங்கள் இதெல்லாமே அவர் வந்து he wants to rejoice. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி பகவான் வந்து எப்படி தன்னுடைய பக்தர்களோட வந்து விளையாடுவார், இதுதான் உண்மை. ஸோ அங்கே யசோத தாயாருக்கு மூச்சு இறைக்கிறது. அவரை வந்து அவங்க கிருஷ்ணர் பின்னாடியே ஓடுறாங்க இல்லையா. தாயை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரே வந்து அந்த இடுப்புல வந்து கயிறு கட்டுக்கிறதுக்கு வந்து டைப் பண்றதுக்கு எவ்வளவு சுத்தி எத்தனை கைகள் போனாலும் வந்து அவரை வந்து கட்ட முடியல. அதனால வந்து ஆட்டோமேட்டிக்லி வந்து தாயாருடைய மூச்சு இல்லையா, எப்படி கட்டினாலுமே கிருஷ்ணரை கட்ட முடியலையேன்னு அவங்களுடைய ஆதங்கம், இதெல்லாம் அன்னையினுடைய அந்த ரூபத்துல ஏற்படக்கூடிய அந்த இதெல்லாமே பார்க்கும்பொழுது அங்கே பகவான் பேர ஆனந்தமும் கொள்கிறார். அவரே வந்து தாயை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ட்டு அவரையே கட்டி கொள்கிறார் இல்லையா. ஸோ இதெல்லாமே வந்து லீலைகள் அவர் வந்து செய்யக்கூடியது தன்னுடைய பக்தர்களோட. அதனால பக்தன் வந்து பக்தனை சார்ந்துதான் இருக்கார் பகவான் நினைக்க கூடாது இல்லையா. எண்ணும் பொழுது பகவான் தம்மை எண்ணும் பொழுது அந்த எண்ணம் அவருக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனா நாம வந்து அப்படி நினைக்க கூடாது. ஓகே, ஸோ சில நேரம் ஒரு மன்னர் தன்னிடம் ஒரு விதூஷகன், அதாவது விதூஷகன் என்பது இந்த வில்லுப்பாட்டு இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கதான். ஸோ அவங்க சொல்லும் பொழுது நிறைய பேருடைய ஒரு அரசன், ஃபார் எக்ஸாம்பிள் அரசன் என்பது ஒரு காமனான பதவி இல்லையா. ஆனா அதுல வந்து ஒரு மேன்மையான அரசன் இருப்பாரு, தரம் குறைந்த அரசன். இப்ப கம்சன் என்பவனும் ஒரு அரசன் தான் இல்லையா. அதே மாதிரி வந்து அவருடைய தந்தையும் வந்து அரசாண்டார் இல்லையா. அவர் நல்ல அரசாட்சி பண்ணார். ஆனா கம்சன் வந்து கொடூரமான அரசன். ஸோ அப்ப அரசன் என்றவரை வந்து நாம் அந்த இடத்துல வந்து குறைவாக பேசுகின்றோம் இல்லையா. ஆனா அந்த நிகழ்வுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இன்னொரு அரசன் வந்து இவன் அரசனை பத்தி எந்த அரசனை பத்தியும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது வந்து தவறு இல்லையா. ஸோ அரசன் என்றது காமனா ஒரு பிளாட்ஃபார்ம்ல எடுத்துட்டு வந்துடக்கூடாது. அந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்டுக்கு வந்து நம்ம யோசிக்கலாம் இல்லையா. அப்போ இட் இஸ் நாட் என்ன கிடையாது. ஆனா இது வந்து அந்த கதாபாத்திரத்தினுடைய இதுன்றது அந்த தாத்பரியம் என்பதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க இல்லையா. அது போல மன்னர் கூட சில நேரம் அவமதிக்கப்படலாம் இல்லையா. ஸோ அந்த மன்னர் பதவியை வந்து அவமதிக்கப்படுகிறது. ஸோ எல்லா மன்னர்களுமே நாம் ஜெனரலைஸ் பண்ண முடியாது. ஆயினும் மன்னர் அவன் செயல்களில் மனம் மகிழவே செய்கிறார். ஏன்னா இஸ் ஆக்சுவலி த வே ஹி இஸ் எக்ஸ்பிரஸிங் இல்லையா ஒவ்வொரு செயலுமே. ஸோ சிசுபாலனை பற்றி பேசினாலும் அதே மாதிரிதான் வரும் இல்லையா. சிசுபாலன் அதே அந்த ஒரு சிலையை பத்தி பார்க்கலாம் இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிசுபாலன் வந்து நிறைய தவறு எடுத்தார் இல்லையா. 100 தவறுகள் பண்ணும் பொழுது வரைக்கும் தான் கிருஷ்ணர் பொறுத்துக்கணும்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்திருந்தார். ஸோ அவனுடைய வதமும் நிகழ்ந்தது. ஸோ அந்த கதையை வந்து ஒரு விதூஷகன் சொன்னான்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அதை வந்து கேட்டு அந்த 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 இடத்துல வந்து எம்பெருமானுடைய அந்த கனெக்ஷன் இருக்கிறதுனால அதுல வந்து ஆனந்தம் தான் படுவார் யாரு, அந்த மன்னன் இல்லையா. அது போல அங்க இருக்கக்கூடிய பாண்டவர்கள் எல்லாமே கேட்கறாங்க இந்த கதை. ஸோ கேட்கும் பொழுது வந்து
சோ எப்படி இருக்குது அந்த கதை வந்து ஒரு கதையுமே வந்து பாண்டவருடைய பிள்ளைகளுக்கு வந்து விதூஷகன் வந்து சொல்வார், கிருஷ்ணருடைய லீலைகள் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ எடுத்துரைப்பாங்க அவருடைய பிறந்தது, அதுக்கப்புறம் அவருடைய அதாவது பிருந்தாவனத்தினுடைய லீலைகள் இதெல்லாம் சொல்லும் பொழுது ஆனந்தம் பெறுகிறது. நமக்கு கூட இது ஆனந்தம் தான் இல்லையா? பகவானுடைய லீலைகளை கேட்க கேட்க வந்து நமக்கு பேரானந்தம் கிடைக்கிறது. அங்கே பகவான் செய்தது சரியா தப்பான்றதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்றதே இல்லை அங்கே. ஏன்னா இட் இஸ் ஆல் வாட் ரிஜாய்சிங் இல்லையா? செயல்பாடுகள் எல்லாமே பகவான் செய்யக்கூடிய லீலைகள் எல்லாமே மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய அந்த பாவத்தை மட்டும் தான் நமக்கு கொடுக்குமே ஒழிய, மற்றபடி அதுல சரியா தப்பான்ற பார்க்கக்கூடிய அந்த பாவத்துக்கே நம்ம போக மாட்டோம் நம்ம. அதுதான் பக்தனுடைய நம்பிக்கை. ஓகே, அதனால பரமபுருஷ பகவான் அனைவரும் பயபக்தியுடனே வணங்குகின்றனர். ஆதலினால் பகவான் சில நேரம் தன் பக்தர்களிடம் கண்டிப்பாகவும் கண்டிப்புகளையும் விரும்புகிறார். அதாவது நம்ம பகவானை வந்து எஸ் நீங்க இப்படிதான் இருக்கணும் இல்லையா? அதாவது மகாபாரத போர் இந்த கதை வந்து சொல்லணும்னாக்கா, பகவான் இருந்ததால தான் வெற்றி பெற்றாங்க பாண்டவர்கள் இல்லையா? அவங்களுடைய முயற்சி இருந்தது, ஆனா செயல்படுத்த வச்சது யாரு? பகவான் தான், அவருடைய கருணையால. கடைசியில வந்து துரியோதனனை வந்து வதைக்கணும்னும் பொழுது அவனுடைய உடல் வஜ்ரமானதுனால பீமன் வந்து அதிகமாக அடிபட்டு அதாவது சோர்ந்து இருக்கும்போது சகுனி என்ன பண்ணுவானாக்கா, பலராமரை சந்தித்து பலராமருக்கு வந்து விஷயத்த சொல்லி உன்னுடைய அதாவது எப்படி வந்து பகவானை கட்டி போடுறது உதவாமன்றது இல்லையா? இவங்களுக்கு உதவக்கூடாது, பாண்டவர்களுக்கு வந்து அவர் அனுகிரகிக்க கூடாதுன்றதுக்காக அவனுடைய வீக்னஸா இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து சொன்னாக்க கண்டிப்பா பீமனால வந்து கொல்ல முடியும். ஸோ கதாயுத போர்ல வந்து இடுப்புக்கு மேலதான் பண்ணணும். ஆனாலுமே அவன் செய்த பாவம் என்னது? அதாவது திரௌபதியை வந்து அவன் வந்து அவதூறு பேசினது இல்லையா? அந்த ஒரு செயல் ஏற்பட்டனால தன்னுடைய தொடை மீது அமரும்படி சொன்னது, அதுதான் பாவம் என்பது தெரியும் பொழுது அந்த விளக்கத்தையுமே வந்து சேஷரா இருக்கக்கூடிய அதாவது பலராமரிடத்துல இருந்து கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஓகே, ஸோ திரௌபதி போய் சொல்லுவான், நீங்க யாரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாம், ஆனா இந்த போர்ல வந்து இவங்கள் பாண்டவர்கள் செய்த பாவம் தான் என்ன, எதுக்கு இவங்க வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு கேட்கும்பொழுது அவர்களுடைய பாவம் வந்து அதாவது ஒருத்தருடைய தோல்வியும் கஷ்டமுமே வந்து அவங்களுடைய பாவத்தினாலதான் வருதுன்னு சொல்லும்போது, அப்ப துரியோதனுடைய பாவம் எதுன்னும் பொழுது அப்ப யோசிக்கும் பொழுது அவன் சொன்ன வார்த்தைகள்ல தான் அப்படிங்கிறது வரும்பொழுது அந்த தொடையில தான் அவனுடைய பிராணன் என்பதை வந்து அந்த தொடையை வந்து பிளந்துதான் பீமன் வந்து துரியோதனன் வந்து வதம் செய்வான் இல்லையா? சோ இந்த இதுல என்ன தெரியறதுனாக்கா, இந்த பக்தர்கள் அங்கே கிருஷ்ணர் வந்து அவர் ஒரே வார்த்தை சொல்லியிருந்தாலே பீமன் வந்து அவ்வளவு அடிபட வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனா அவருடைய அதாவது அவருடைய அண்ணனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். சோ ஓகே, இன்னைக்கு வந்து பாண்டவர்கள் அவங்களுடைய புத்தி கூர்மை கொண்டு அவர்கள் வந்து இந்த போர்ல வந்து வெற்றி பெறட்டும்னு விட்டுடுவார். ஆனா இன்டைரக்டா வந்து அதை வந்து அதாவது பலராமரே அதாவது உதவக்கூடிய அந்த நிலையுமே பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார் இல்லையா? டைரக்டா அவர் உதவல, இன்டைரக்டா வந்து விளக்கத்தை பலராமர் இருந்து பெற்றுதான் வந்து எடுத்துப்பார். ஆனா கடைசியில பலராமர் வந்து பீமனை வதைக்கணும்னு நினைப்பார் இல்லையா? ஏன்னா கதாயுத போர்ல வந்து அந்த விதிமுறைகளை மீறி நீ வந்து செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அவர் சொல்வார், நீ இங்க இப்போ அதாவது இவன் அதர்மம் பண்ணான்னு சொல்லிட்டு நீங்க வந்து அவரை நீங்க கொல்லணும்னு நினைக்கிறீங்களே. ஸோ ஆனா இந்த தர்மத்திற்காக நிறைய அதர்மங்கள் செய்ய வேண்டியிருந்தது இல்லையா? தர்மத்தை நிலைநிறுத்தணுன்றதுக்காக தான் செய்யப்பட்டது. அதையுமே திருப்பி வந்து கிருஷ்ணர் வந்து பலராமரையே வந்து அடக்கிடுவார். ஸோ அதாவது வார்த்தை ஜாலத்துல இப்போ கிருஷ்ணர் பலராமர் சொல்வார், கிருஷ்ணா உன்னுடைய வார்த்தை ஜாலத்துல யாராலுமே வெல்ல முடியாது, உன்னை வந்து வெல்ல முடியாது. நீ உன்னுடைய மாயையில வந்து யாராலுமே வந்து என் மீதே நீ மாயை செலுத்திட்டே அப்படின்னு சொல்லி. நானே ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இல்லையா? பகவானுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி தான் பலராமர். என் மீதே நீ மாயை செலுத்திட்டியே, என்கிட்ட இருந்தே வார்த்தையை வாங்கி அந்த வந்து செயல்படுத்த வச்சுட்டியே அப்படின்னு சொல்லுவார் பலராமர். ஸோ அப்படி பகவான் எப்படியெல்லாம் வந்து பக்தர்களை வந்து செயல்படுத்துறார் அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அவரும் அதுல வந்து ஆனந்தம் கொள்கிறார் இத்தகைய செயல்களினால் இல்லையா? பரமானந்தம் அடையிறது வந்து பகவான் அப்படிங்கறது வந்து நாம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்து கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ராம்.